हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा. சின்ன மங்களாச்சரம் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஸலாகய சக்ஷும்ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. श्रीचैतन्य मनोभूतले स्वयं रूपः दामायं तदा शिवपातियं हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दानेश्वरी वानोसुदेवी प्रियमान्ये हरिप्रिये वाञ्छे कल्पतराय कृपसिन्धुये वस नाना भावनये वैष्णयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम हरे कृष्णा. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. டிவி பிரேமா மாதாஜி படிக்கிறாங்களா? சரி, ஓகே மாதாஜி. 18வது பதம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் பிரபுஜி. பதம் 18. மரங்கள் இருங்க மாதாஜி, நான் ரைஸ் பண்ணிருக்கேன். போன வாரமெல்லாம் நான் எல்லாம் படிக்கவே இல்லை மாதாஜி பிரபுஜி. 2 வாரமா நான் எல்லாம் படிக்கவே இல்லை. சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது பிரபு. மரங்கள் உயிர் வாழவில்லையா? படிச்சிட்டு இருக்காங்க. படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க படிங்க. நீ படிச்சோன்னா அடுத்தவங்க படிக்கலாம். உனக்கு தரவ கிம் ந ஜீவந்தி வஸ்த்ரா கிம் ந ஸ்வசந்தி உத ந காதந்தி ந மோகன் மேகந்தி கிம் கிராமே பசவோ பரே. மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மரங்கள் உயிர் வாழவில்லையா? கொல்லனின் துருத்தி சுவாசிக்கவில்லையா? நம்மை சுற்றியுள்ள மிருகங்கள் உண்ணவும் விந்துவை வெளியிடவும் இல்லையா? பொருளுரை: வாழ்வு தெய்வ வழிபாட்டிற்கு உரியதல்ல என்றும், உண்டு அருந்தி உடலுறவு கொண்டு களிப்படைந்து இன்புற்றிருப்பதற்காக உள்ளது என்றும் பௌதிகவாதி விவாதிப்பான். நவீன மனிதன் பௌதீக விஞ்ஞான முன்னேற்றத்தின் மூலம் நிரந்தரமாக வாழ விரும்புகிறான். ஆனால் பெயரளவேயான பொருளாதார முன்னேற்றத்திற்கோ அல்லது பௌதீக விஞ்ஞான முன்னேற்றத்திற்கோ வாழ்வு உரியதல்ல என்று ஸ்ரீமத் பாகவதம் உறுதி செய்கிறது. வாழ்வு பிரத்யேகமாக தபஸ்ய அல்லது புனிதமடைவதற்காக இருக்கிறது. இதனால் மனித உருவில் உள்ள வாழ்வின் அந்திம காலத்திற்கு பின் நித்திய வாழ்விற்குள் ஒருவன் நுழைய முடியும். பௌதிகவாதிகள் மறுபிறவியை பற்றிய தகவலை அறியாததால் வாழ்வை இயன்றவரை நீடிக்க செய்ய விரும்புகின்றனர். இறப்புக்கு பின் வாழ்வு இல்லை என்று அவர்கள் தீர்மானமாக எண்ணுவதால் தற்போதுள்ள வாழ்விலேயே அதிகபட்சமான சுகத்தை அனுபவித்து விட விரும்புகின்றனர். ஜீவனின் நித்திய தன்மை மற்றும் ஜட உலக மாற்றம் ஆகியவற்றை பற்றிய அறியாமை நவீன மனித சமூகத்தில் பெரும் நாசத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதன் விளைவாக பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய திட்டங்கள் அப்பிரச்சனைகளை மிகைப்படுத்தி உள்ளன.
ஆயுளை 100 ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்க செய்ய முடியும் என்றாலும் மனிதனின் நாகரீக முன்னேற்றம் வளர்ச்சியடையும் என்பது உறுதியில்லை. சில மரங்கள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்கின்றன என்று பாகவதம் கூறுகிறது. பிருந்தாவனத்தில் புளிய மரம் ஒன்று உள்ளது. அந்த இடம் இமிலி தளம் எனப்படுகிறது. அம்மரம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் காலத்திலிருந்து இருப்பதாக கூறப்படுகிறது. கல்கத்தாவின் பூங்காவனத்தில் உள்ள ஓர் ஆலமரம் 500 ஆண்டுகளுக்கும் அதிகமான வயதுடையது என்று கூறப்படுகிறது. மேலும் அதை போன்ற பல மரங்கள் உலகம் முழுவதிலும் உள்ளன. சுவாமி சங்கராச்சாரியார் 32 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் 48 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். இது மேலே குறிப்பிடப்பட்ட நீண்ட ஆயுள்களை கொண்ட மரங்கள் சங்கரரையோ அல்லது சைத்தன்யரையோ விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்று குறிப்பதாகுமா? ஆன்மீக மதிப்பற்ற நீண்ட ஆயுள் அவ்வளவு முக்கியமானதல்ல. மரங்கள் சுவாசிக்காததால் அவற்றிற்கு உயிர் இருக்கக்கூடுமோ என்று ஒருவன் சந்தேகிக்க கூடும். ஆனால் போஸ் என்பவரை போன்ற விஞ்ஞானிகள் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்பதை ஏற்கனவே நிரூபித்துள்ளனர். எனவே சுவாசம் உண்மையான வாழ்வுக்குரிய அடையாளமாகாது. கொல்லனின் துருத்தி மிக நன்றாக சுவாசிக்கிறது என்று பாகவதம் கூறுகிறது. ஆனால் துருத்திகளுக்கு உயிருண்டு என்பதை அது குறிப்பதாகாது. மரத்தால் உணவின் மூலமாகவோ அல்லது உடலுறவின் மூலமாகவோ வாழ்வை அனுபவிக்க முடியாது என்பதால் மரத்தின் உயிரை மனிதனின் உயிரோடு ஒப்பிட முடியாது என்று பௌதிகவாதி வாதிடக்கூடும். இதற்கு பதிலாக மனிதர்களுடன் ஒரே கிராமத்தில் வசிக்கும் நாய்களையும் பன்றிகளையும் போன்ற பிற மிருகங்கள் உண்டு. உடலுறவு சுகத்தை அனுபவிப்பதில்லையா என்று பாகவதம் வினவுகிறது. பிற மிருகங்கள் என்ற ஸ்ரீமத் பாகவதத்தின் சொற்கள் உண்ணுதல், சுவாசித்தல் மற்றும் உடலுறவு கொள்ளுதல் ஆகியவற்றை கொண்ட ஒரு மிருக வாழ்வுக்காக திட்டங்கள் தீட்டுவதில் ஈடுபட்டிருப்பவர்களும் கூட மனித உருவில் உள்ள மிருகங்களே என்பதை குறிக்கின்றன. மிருகங்களைப் போல் வாழும் சமூகத்தால் துன்புறும் மனித குலத்திற்கு நன்மை செய்ய முடியாது. ஏனெனில் ஒரு மிருகம் மற்றொரு மிருகத்திற்கு நன்மை செய்வதில்லை, தீமைதான் செய்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீங்க. அடுத்தது விஜயகுமார் மாதாஜி படிக்கலாம். மாதாஜி நீங்க ஆண்டர்ஸ் பண்ணிருக்கீங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல பாருங்க, மரங்கள் உயிர் வாழ் இல்லையா, கொல்லனின் துரத்தி சுவாசிக்கவில்லையா, நாம் சுற்றி உள்ள மிருகங்கள் உண்ணவும் விந்து வெளிவிடவும் இல்லையா? ரொம்ப அழகா கேட்டீங்க. இந்த தத்துவத்துல இப்ப நம்ம சில பிரபுபாதா நம்ம நிறைய விளக்கம் கொடுத்துருக்காரு விளக்க உரையில. இந்த பொருள் உரையில, இந்த ஸ்லோகத்தோட பொருள் உரை நமக்கு என்ன மாதிரி ஒரு அப்ஜெக்ஷன் கொடுக்கும், நமக்கு என்ன மாதிரி ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும் இந்த விஷயத்துல? யாரா சொல்ல முடியுமா? இந்த ஸ்லோகம், அந்த கேள்வி கேளுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த பொருளுரை இப்ப நமக்கு படிச்சிருக்கோம் இல்லையா, இந்த ஸ்லோகத்தோட பொருளுரை நமக்கு என்ன மாதிரி புரிதல் கிடைச்சிருக்கு இந்த ஸ்லோகத்துல? இப்ப நம்ம வாழ்வியல நம்ம என்ன மாதிரி எடுத்துக்கலாம் இத? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு காலம் வாழறோங்கிறது முக்கியம் இல்ல, எப்படி வாழறோங்கிறது தான் இதுல முக்கியமா சொல்லி இருக்க பிரபு. காலத்தினுடைய முக்கியத்தை வலியுறுத்துது மாதாஜி பிரபுஜி. இப்ப நாம இதுல இப்ப ஸ்ரீமத் பகவத்கீதையிலயும் பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயத்துல பகவான் 11ஆம் ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா விளக்கமா கொடுக்கும் இல்லைங்களா? ஆத்ம தத்துவம். அப்ப ஆத்ம தத்துவம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நாம் உடல் அல்ல, அந்த ஒரு சாராம்சத்துல இருந்தாவே நமக்கு பாத்தீங்கன்னா இது எல்லாமே புலன்படும். நாம உடல் நினைச்சோம்னா, உறவு நினைச்சோம்னா, சமுதாயம் நினைச்சோம்னா அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே பற்றா வரும் அப்படின்றா இது ஒரு மூலக்கரு. அப்போ அதே மாதிரி நாம வாழற நேரம் ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணாம பகவான்ட ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். நாமத்தை சொல்லியே நம்ம ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மனசால நினைச்சா கூட போதும், ஜபம் பண்ணணும், உட்காரணும், போகணும்னு நம்ம ஏதாவது சமுதாயத்துல வேலை பார்த்துன்னு தான் இருக்கணும் இல்லையா? நம்ம எல்லாமே கர்மிகள் தானே, ஏதாவது வேலை பார்த்துன்னு தான் இருக்கணும். ஆனா அதே பகவானோட மையப்படுத்தி நம்ம செயல்படும் போது தான் நமக்கு பூர்ணம் அடையிறோம் இல்லைங்களா? இதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி பாருங்க. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு பக்தன், பகவானுடைய தூய பக்தன், அனநேய பக்தன், அவனுக்கு ஒரு ஆம்பளை குழந்தை, ரொம்ப அழகான பையன் ஒருத்தர் இருக்கிறான். அவன் அழகுன்னா அழகு, அப்படிப்பட்ட அழகு. அதே மாதிரி அறிவுத்திறம் வாய்ந்தவன், அதே மாதிரி பக்திமான், எல்லாம் அப்பா அப்படி இருக்காரோ அதே மாதிரிதான் பையனும் இருக்கிறான். ஆனா ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு வாலிப வயசுலயே திருமணம் ஆகல, எல்லாம் இதாகல, அதுக்குள்ள அவன்
அதாவது ஆத்மா பிரிஞ்சுட்டு உயிர் விட்டுறான். அப்போ அந்த அந்த ஊரே சோகமாயிடுது. ரொம்ப அறிவு சார்ந்த பையன், அழகான பையன், ஒரு தெய்வ அம்சம் உள்ள பையனா இருக்கிறான். அவன் இந்த மாதிரி இறந்துட்டான். ஆனா அவரு வந்து அதை பத்தி கவலைப்படாம அடுத்த வேலையை பார்க்க ரொம்ப இயல்பாவே ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரியா இது பண்றாங்க அவரை. அப்போ அவனுக்கு ஒண்ணும் புரியல மத்த ஊர் மக்களுக்கெல்லாம். அப்புறமா ஒருத்தர் வந்து கேட்கிறார் அந்த பக்தர்கிட்ட, நீங்க எப்படி இயல்பா இருக்கிறீங்க? என்னாலாம் இது மாதிரிலாம் இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார், நாம எதுக்காக வந்திருக்கிறோம் முதல்ல அதை புரிஞ்சுங்க. நம்ம கிட்ட பகவான் வந்து ஒரு பொருளை கொடுக்கிறார். ஒரு பொருளை கொடுத்தாருன்னா அந்த பொருளை நல்லபடியா பாதுகாத்து திரும்பவும் பகவான் கிட்ட அதை ஒப்படைக்கணும் இல்லைங்களா? இப்போ ஒரு பொருள் ஒருத்தர் நம்ம கொடுக்குறாருன்னா அந்த பொருளை நம்ம பத்திரமா பாதுகாத்து அது பேணி அதுக்கு நல்ல வழியை பண்ணி அதுக்கப்புறமா திருப்பி வந்தவர்கிட்ட அந்த பொருளை கொடுத்துடணும். அதான முறை. அதே போலதான் என்ன பகவான் இங்க படைச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு பொருள் கொடுத்திருக்கிறார். அது என்னுடைய மகன். அவனை நல்ல வழியில நல்ல முறையில செயல்படுத்தி நல்வாழ்வில கொடுத்து அவனுக்கு திரும்பவும் பகவான் அந்த பொருளை எடுத்துக்கிறார். அது எனக்கு என்ன நஷ்டம் இருக்கு? எனக்கு ஒண்ணுமே கிடையாது. அவர் பொருள் அவர் எடுத்துக்கிறார். அதே மாதிரி நானும் அவர் பொருள் தான், நீயும் அவர் பொருள் தான். அவர் எப்ப எடுத்துக்கிறாரோ எடுத்துக்கு போட்டோம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. ஆத்ம தத்துவத்தை புரிய வைக்கிறார். அந்த மாதிரி சொல்ற அழகு பக்குவம் எல்லாருக்கும் வருமா பிரபுஜி? வரும், வரணும், வரும். அது எப்படின்னா அது நம்ம அந்த பற்று இல்லாம வெளியே வரும்போது கண்டிப்பா வரும் மாதாஜி. நீங்க பகவத்கீதையை படிச்சுக்கிட்டே இருங்களேன். நாம் இந்த மாதிரி உபநேசங்களையும் சரி, நம்ம இந்த ஸ்ரீமத் பாகவத்திலையும் சரி இதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலே ஒரு தடம் மாற்றம் ஏற்படும். அது ரொம்ப காலம் ஆகும் மாதாஜி. அந்த பக்குவம் இல்ல இல்ல மாதாஜி, இப்பவும் சொல்றேன். நான் இப்ப கூட எல்லா குடும்பத்திலயும் வரும், எல்லா குடும்பத்திலும் செயல்பாடு இருக்கும். ஆனா இதுல எப்படின்னா நம்மளுடைய மகாராஜாவே சொல்றார். மகாராஜா இப்படி நான் ஒரு முந்தா நாள் ஒரு இதுல பார்த்தேன். ஒரு சதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்றதுன்னா அதாவது பக்தர் 2 பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே பக்தரா இருந்தாங்கன்னா பூர்ணம் அடைய முடியும்ன்றார். ஒரு மனைவி பக்தராக இருந்து கணவன் பக்தராக இல்லைன்னா சங்கடம் தான் அந்த குடும்பம் அப்படின்றார். நம்மளுடைய மகாராஜா சொன்னார். இப்போ 2-3 நாள் முன்னாடி சொல்லியிருந்தார். அதே மாதிரி கணவன் பக்தியாக இருந்து மனைவி பக்தி மார்க்கம் இல்லாம இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் பிரச்சனை தான், சஞ்சலம் தான். ஆனா அந்த நீங்க எடுத்துக்கொண்ட செயலை வந்து என்னைக்குமே தடம் புரளக்கூடாது. தடம் புரளாம பகவான் உணர்வோட நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆத்மா வரும். மனைவியோ கணவனோ சரி 2 பேருமே வந்து வந்துருவாங்க. ஏன்னா ஒருத்தனுக்கு மனைவி செட் ஆகும் போகும், ஒருத்தருக்கு கணவன் செட் ஆகும் போகும். ஆனா யாரு பகவானுடைய பக்தியில ஏத்துக்கிட்டாங்களோ அந்த பக்தி மார்க்கத்திலேயே இருந்துட்டே இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக இந்த செயல்லாம் கண்டிப்பா மாறும். இதுல மாற்றம் ஏற்படும், கண்டிப்பா மாற்றம் ஏற்படும். நீங்க பகவானுடைய பிரசாதத்தை கொடுங்க. கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்கோ யார் வீட்லயும் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு அது தம்பி பகவானோட பிரசாதம் கொடுத்தா போதும். அதே மாதிரி நீங்க வாழ்ந்து காட்டணும். இதுதான் பகவான் சொல்றாரு பாருங்க. ரொம்ப அழகா சொல்றாரு. இதுல 7வது அத்தியாயத்திலும் 8வது அத்தியாயத்திலும் நீ ஒழுக்கமா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்ப ஒழுக்கமாகவும் அந்த தெருவு முழுக்கமாகவும் அந்த நாடு முழுக்கமாகவும் உலகமே ஒழுக்கமாகும். நீ மத்தவங்களை குறை சொல்லிட்டு நான் முடியுமா முடியாதா அப்படின்னு போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. நாமும் கரெக்டா இருக்கணும். கரெக்டா இருந்தோம்னா எல்லாமே சரியாயிடும். அது போல இப்ப நம்ம சித்தை எடுத்துக்கணும். நம்முடைய சித்தை எடுத்துக்கிட்டாதான் அது இதாகும். இது அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இன்னொரு விஷயம் சொல்லலாம் பாத்தீங்களா. இது வந்து மகாபாரதத்துல ஒரு நடந்த விஷயம். இது வந்து தல தமயந்தின்னு யாராவது கேள்விப்பட்டீங்க? நல தமயந்தி சனியோட பிடியில ஆட்பட்டவர். போன வாரம் கூட நீங்க போன வாரம் கூட இந்த ஸ்டோரியா நலன் பத்தி நீங்க சொன்னீங்க பிரபுஜி. போன வாரம் நீங்க நலன் பத்தி கொஞ்சம் ஹரிச்சந்திரனை பத்தி சொன்னாங்க. ஹரிச்சந்திரனை பத்தி சொன்னாரு, நலனை பத்தி சொல்லல. நலன் வந்து சமையல்ல பிறந்தவன் கலியால பீடிக்கப்பட்டவன் பிரபுஜி. அதாவது சனி பகவான் வந்து அவரை பிடிச்சுக்குவாரு, ரொம்ப கஷ்டப்படுவான். அதனால அதுக்கப்புறம் இதுல திருநள்ளாறுல போய் தன்னுடைய அந்த குளத்துல தன்னுடைய களியெல்லாம் தூத்து விடுவோம். கால் கழுவுனா கூட நல்லா பார்த்து கால் கழுவணும்பாங்க. கால் சரியா கழுவுனா கூட அந்த இடத்துல வந்து சனி பகவான் படிப்பாங்க
அப்படின்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா சரி, பிரபுஜி. சாந்தி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சமையல்காரனா போயிடுவான் மாதாஜி. பெரிய அரசனா இருந்தவன் ஒரு ஓகே, சமையல்காரனாக அந்த லெவலுக்கு கீழ் மட்டத்துக்கு போயிடுவான். அவன் தான் இதுல கொல்ல இந்த இறந்த பிணங்களை எல்லாம் எரிக்கக்கூடிய சந்திரமதி அவனுடைய ஒய்ஃப். அது ஹரிச்சந்திரன் தான் இறந்த பெண். மாதாஜி குழப்பிக்காதீங்க, கொஞ்சம் குழப்பமா குழப்பி இருக்கு. வேண்டாம். இவர் அது ஒய்ஃப் பாருங்க, பேரு கலனோட தமயந்தி. wife ஹரிச்சந்திரன் தான் அது இறந்த பெண். அன்னத்தை தூது அனுப்புவார் அவனை திருமணம் செய்து. தமயந்தி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. குழப்பிக்காதீங்க. அது ஹரிச்சந்திரன் ஸ்டோரி. அது இது வந்து ஹரிச்சந்திரன் நல தமயந்தின்னு சொல்றது மகாபாரதத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. விதுஷ்வ மகாராஜாக்கும் பீமனுக்கும் சொல்லப்பட்டிருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் இந்த லீலையில வரார். ரொம்ப அழகாக இந்த சொல்லப்பட்டிருக்காங்க. இது மகாபாரதத்துல உண்டு. ஓகேங்களா? நல தமயந்தின்னு சொல்றவர் வந்து பாத்தீங்கன்னா 2 பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப். நான் எதுக்கு சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, நம்ம எப்படி நம்ம வாழ்வியல் நம்ம நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த கலியுகத்துல, இந்த பிரபஞ்சத்துல இப்ப பிரசன்ட். அப்போ நம்ம பிரசன்ட் என்ன பண்ணணும்ன்றது இந்த ஸ்டோரி நல்லா இருக்கும். இப்ப நம்ம போன வாரம் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா அது அந்த ஸ்டோரி வேற. அது ஒரு பக்கம் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கணவன் மனைவி எப்படி வாழணும் அப்படின்றத ரொம்ப அழகா கொடுக்குறாங்க இந்த ஸ்டோரி. இதுதான் கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப அழகாக யுதிஷ்ட மகாராஜும் அதை புரிஞ்சு பீமனும் அதை ரொம்ப அழகா கேட்கிறாங்க. அமினிஸ் நாமத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நலன்ற ஒண்ணு வந்து அகுன் சொல்லப்படுது. அகுன் அதாவது முற்பிரிவில அகுனா வரான். இவ வந்து அந்த தமயந்தியா இருக்கா பாத்தீங்களா, அவ வந்து அகியா இருக்கா, இவன் வந்து அகுன் இருக்கான். 2 பேருமே. அகுன் வந்து ஒரு வேடன், ஒரு நல்ல ஒரு வேடன். வேடன்னா பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா எப்படி கருகருன்னு இருப்பார். ஒரு மாதிரி முடியலாம் ஒரு மாதிரி ஒரு சுருள் ரொம்ப அழகா இருப்பாருங்களா. அந்த மாதிரி ஒரு அழகு பொருந்திய உடலா இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப வீரஞ்சாரமா இருப்பான். புத்திமான், பக்திமான், எல்லா விதமான அந்த 6 ஐஸ்வர்யங்களும் அவங்ககிட்ட இருக்கு. அந்த யாருக்கு அகுன் கிட்ட. அதே மாதிரி அவனுக்கு மனைவி வாச்சா பாத்தீங்களா, அவளும் பாத்தீங்கன்னா பக்திமான். கணவன் என்ன சொல்றாரோ அதை கீழ்ப்படிந்து செய்யறவர். அந்த அளவுக்கு 2 பேருக்குமே ஒரு ஈடுபாடு அகிக்கு வந்து. அதாவது காமம், குரோதம், குலோபம், மோகம், மதம் மார்சின்னு சொல்றாங்கல்ல, அந்த 6 பகையுமே அவன் வென்றுடும். அந்த மாதிரி ஒரு 2 பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப அழகா இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல ரொம்ப அழகா அந்த காட்டுல அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வேடன், அந்த வேடியும், அதாவது அகுனும் சரி அகியும் சரி. அந்த காட்டுக்குள்ளார ஒரு சாது வரார். ஒரு சாது முனிவர் வரார். அவர் பாத்தீங்கன்னா நல்ல பக்திமானா இருக்காரு. ஒரு சாதுன்னா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி சேர்ந்து வர்றாரு. அந்த காட்டு வழியா வந்திருக்கும் போது இவங்க குடியில பாக்குறாரு. குடியில வந்த பிறகு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்ன்ற மாதிரி நிற்கிறார். உடனே உள்ள வர சொல்றாங்க. உள்ள வந்து அவருக்கு தேவையான ஆகாரம் எல்லாம் கொடுக்குறாங்க. பாக்குறா 2 பேருமே அவங்க அவ்வளவு அனுசரிச்சு அவங்ககிட்ட ரொம்ப இதா பண்றாங்க. அது உடனே இவர் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டார். மாலை பொழுது வருது. சூரியன் அஸ்தமாவது. அந்த நேரத்துல இவர் கிளம்ப போறார். அப்போ உடனே வேடன் சொல்றான், அகுன் சொல்றான், நீங்க இப்ப போகாதீங்க. ஏன்னா இது ரொம்ப மோசமான காடு. இந்த வனம் வந்து மோசமான வனம். பாம்பு இருக்கு, எல்லா விதமான விலங்குகள் இருக்கு. அது சிங்கம்லாம் மோசமான குணமுள்ள எல்லாம் கடிச்சு சாப்பிடும். வேண்டாம், நீங்க போகாதீங்க அப்படின்னு அவங்க வற்புறுத்துறாரு. யாரு? வேடன். அது அகுன் சொல்றான். உடனே அந்த சாது சொல்றாரு, இல்லைங்க நான் மதுரா போயே ஆகணுமே, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு. இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் இரவு தங்கிட்டு நீங்க போகலாம் அப்படின்னு. சரி, அவரு அரமனசோட சரி ஓகே, சரி காலையில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க தங்கி இருக்கிற குகை பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிய குகை. அது சின்ன ஒரு வீடு. அந்த மாதிரி இருக்கு. 2 பேர் மட்டும்தான் அங்க படுக்க முடியும். 3வது ஆளா அங்க படுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு குகையா இருக்கு. உடனே இவன் சொல்றான், யாரு அகுன் சொல்றான், என் மனைவி வந்து அவங்க வந்து ஒரு இது இல்லையா மாதாஜி இல்லைங்களா, அவங்க வெளியே போய் படுக்க முடியாது. வெளியே படுத்தாங்கன்னா 2வது விலங்கு எல்லாம் வந்து அடிச்சும் போயிடும். அதனால வேண்டாம். அதுல இத்தனைக்கும் ஒரு லேடிஸா இருக்கிறாங்க. அதனால அவங்க உள்ளேயே படுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா
இங்க வெளியிற காட்டு விலங்குகள்லாம் நிறைய வந்து போயின்னு இருக்கு. அதனால உங்களுக்கும் அது சரியா வராது. நான் வந்து ஒரு வேடன். நான் வில்லு எடுத்து அடிக்கிறவன், கையில அம்பு எல்லாமே கத்தி கித்திலாம் வச்சிருக்கேன். நான் அதுல தேர்ச்சி பெற்றவன் இல்லையா? அதனால நான் போய் வெளிய நின்னு உங்களுக்கு காவல் காக்குறேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க வந்து இவங்க 2 பேருமே நீங்க 2 பேரும் உறங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே முனிவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னடா அது தன்னுடைய மனைவியே இன்னொரு ஆளு விவரம் தெரியாத ஆளுகிட்ட போய் அந்த ரூம்ல ஒண்ணா படுக்க வைக்கிறானேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இது பண்றான். அதுக்கு உடனே அதை புரிஞ்சுக்கிறார். யாரு? அகுனன் புரிஞ்சுக்கிறான். ஐயா, நீங்க என்னுடைய மனைவிக்கு தந்தையார் நீங்க. நான் உங்களுடைய பிள்ளை நான். அப்படின்னு சொன்ன உடனே அவர் இன்னும் ரொம்ப மெய் சிலுக்கிறார். அவர் சிலுத்து போறாரு. இப்படிப்பட்ட ஒரு ஆத்மா நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சிலுத்து போறாரு. சொன்ன உடனே சரி, நீங்க 2 பேருமே உள்ள படுத்துங்க, நான் வெளியே நின்று காவல் காக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிடுறாரு. முடிக்கிறாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணியாச்சு, இது பண்ணியாச்சு. ஆனா வெளியே போய் காத்துட்டு இருக்கவரு அப்படியே லைட்டா அப்படியே சாஞ்சாரு. சாஞ்ச உடனே லைட்டா உறக்கம் வந்துருச்சு அவருக்கு, அகுரனுக்கு. உறக்கம் காண்டிபத்தை கீழே போட்டான். கையில இந்த ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டு அப்படியே படுத்துட்டான். அந்த நேரத்துல ஒரு கொடிய விலங்கு சிங்கம் அவனை வந்து கடிச்சு சாப்பிட்டு இரையாக்கிடுச்சு. கடைசியில அவன் இறந்துட்டான். ஒரு எலும்பு கூடு மட்டும்தான் கீழே கிடக்கு. இவங்க அதே மாதிரி சூரியன் உதிச்சுட்டு எழுந்து வெளியே வராங்க. வந்து பார்த்தா மனைவி பார்த்துட்டு வெளியே வந்து பார்த்தா அவர் இறந்து கிடக்குறாரு. எலும்பு கூட தான் கிடக்கு. பார்த்த உடனே அந்த பெண் என்ன பண்றாங்க, அகிகி என்ன பண்றா, டப்புன்னு அந்த பாடி மேல விழுந்து அவளும் அப்படியே உயிர் விட்டுறான். இத பார்த்த உடனே மாமுனிவர் என்ன பண்றாரு, என்னப்பா இது, நான் உள்ள படுக்க போய் கடைசி 2 ஜீவனுமே போயிடுச்சே, சேச்சா இது மாதிரி இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. இந்த மாதிரி அதாவது கணவன் இறந்த உடனே மனைவியும் டக்குன்னு அவங்களும் உயிர் விட்டுட்டாங்களே, இதுக்கு காரணம் நான் தானே. அவரும் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்போ அடுத்த பிறவிலையாவது இவங்க 2 பேரையுமே நாம ஒன்னா சேர்க்கணும்ட்டு இவர் அண்ணம்மா வரார், அன்னப்பறவையா இவர் வரார். இந்த அம்மா வந்து தமயந்தியா வராங்க, இவர் நலனா பிறக்கிறாங்க. இது முற்பிறவில் நடந்தது. இப்போ அடுத்த பார்ட், இதை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஸ்டோரி இது. அதான் தல தமயந்தி சொல்லுவாங்க, தூது விடுவாங்க இல்லையா பிரபு? ஆமா, இவங்க 2 பேரையுமே அடுத்த பிறவில நான் ஒன்னா சேர்க்கறதுக்கு நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னப்பறவையா இவர் இறந்த முனிவர் வரார். இவங்க 2 பேரும் கணவரையே அடுமடையா இந்த வேலை செய்யறவன் அடுப்படியில. அது நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்டோரி. இது மகாபாரதத்துல இது ஒரு முக்கியமான கதை. இது ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய கதை இருக்கு, லட்சக்கணக்கான கதை இருக்கு, ஏகப்பட்டது. அந்த புக்கோட விலையே 4950 ரூபா. அது அந்த புக்கோட விலை. அதை வாங்கிக்கினா மொத்தம் 21 பருவம் இருக்கு. 21 பருவத்துல பாத்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டோரி இருக்கு, அழகழகான ஸ்டோரி நிறைய இருக்கு. இதெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் நம்ம லைஃபே பத்தாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு, வாங்கி படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அந்த தல தமயந்தி ஸ்டோரி பாத்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். எப்படி வாழணும்ன்றதான் நாம கத்துக் கொடுக்குது. நம்ம இதிகாசங்கள்லாம் நம்ம எப்படி வாழணும், எப்படி இப்போ ஒரு மாதா சொன்னது ரொம்ப கடினமா இருக்கு, அது வாழ்க்கையில முடியுமான்னு. முடியும், முயற்சி பண்ணா கண்டிப்பா முடியும். அதே மாதிரி நம்ம பௌதிகத்திலையும் வாழ்ந்தானே ஆகணும் இல்லையா? நம்ம சமுதாயத்துக்கு நமக்கும் வருமானம் வேணும், நம்ம குடும்பத்தையும் கொண்டு போகணும், சமுதாயத்துல மேன்மையடைனா கொஞ்சம் நம்ம சம்பாதிச்சுதான் ஆகணும். ஆனா அது எப்படி சம்பாதிக்கணும்? பற்றற்ற தன்மையா சம்பாதிக்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்ம வாழ்க்கையில சொல்லிக் கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்த பதம் மாதாஜி விஜயகுமார் மாதாஜி, நீங்க படிங்க மாதாஜி. பிரபுஜி நான் படிக்கிறேன் பிரபுஜி. போன வாரம் எல்லாம் கூட நான் படிக்கவே இல்லை பிரபுஜி. சரி மாதாஜி, இன்னொரு இந்த இது முடிச்சுட்டு அடுத்தது படிங்க மாதாஜி. இந்த இது முடிட்டோம், அவங்க முடிச்சா நீங்க படிங்க, கண்டிப்பா நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பதம் 19. நாய்கள், பன்றிகள், ஒட்டகங்கள் மற்றும் கழுதைகளை போன்றவர்கள் எல்லா தீங்குகளிலிருந்தும் விடுவிப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான லீலைகளுக்கும் ஒருபொழுதும் செவி சாய்க்காதவர்களை போற்றுகின்றனர். பொருளுரை: ஆன்மீக வாழ்வின் உயர்ந்த தரத்தை அடைவதற்காக பாமர மக்களுக்கு முறையான பயிற்சியை அளிக்காவிட்டால் அவர்கள் எவ்விதத்திலும் மிருகங்களை விட சிறந்தவர்கள் அல்லர். இப்பதத்தில் அவர்கள் குறிப்பாக நாய், பன்றி, ஒட்டகம் மற்றும் கழுதைகளுடன் ஒப்பிடப்பட்டுள்ளனர். நவீன பல்கலைக்கழக கல்வி நாய்த்தனமான மனப்போக்கை அடைவதற்கு ஒருவரை தயார் செய்கிறது. பெயரளவே ஆன கல்வியை முடித்த பின்
கல்வி கற்றவர் என்ற பெயரை மட்டுமே தாங்கியுள்ள மனிதர்கள் வேலைக்காக விண்ணப்பம் செய்து நாய்களைப் போல் வீடு வீடாக திரிகின்றனர். வேலை காலி இல்லை என்று கூறப்பட்டு அவர்கள் விரட்டி அடிக்கப்படுகின்றனர். நாய்கள் அற்ப பிராணிகளாக இருந்து ரொட்டி துண்டுகளுக்காக விசுவாசத்துடன் எஜமானுக்கு சேவை செய்வதைப் போலவே ஒரு மனிதனும் போதுமான வெகுமானம் இல்லாமல் விசுவாசத்துடன் எஜமானனுக்கு சேவை செய்கிறான். உணவு விஷயத்தில் அறிவில்லாமல் எல்லா வகையான குப்பைகளையும் தின்பவர்கள் பன்றிகளோடு ஒப்பிடப்படுகின்றனர். பன்றிகள் மலம் தின்பதில் அதிக பற்று கொண்டுள்ளன. எனவே மலம் ஒரு குறிப்பிட்ட வகையான மிருகத்திற்கு உணவாகும். சில மிருகங்களுக்கு அல்லது பறவைகளுக்கு கல்லும் உணவாக உள்ளது. ஆனால் மனிதன் விரும்பியதையெல்லாம் உண்ண வேண்டியவன் அல்ல. அவன் தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், பால், சர்க்கரை போன்றவர்களை உண்ண வேண்டியவன். மிருக உணவு மனிதனுக்கு ஏற்றதல்ல. கெட்டியான உணவை அரைப்பதற்கும் பழங்கள் மற்றும் காய்கறியை துண்டிப்பதற்கும் ஏற்ற பற்களை மனிதன் பெற்றுள்ளான். என்ன நேர்ந்தாலும் மிருக உணவை உண்பதிலேயே சிலர் பிடிவாதமாக இருப்பார்கள். எனவே மனிதனுக்கு 2 கோரைப்பற்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஒரு மனிதனின் உணவு மற்றொரு மனிதனின் விஷம் என்பது அனைவரும் அறிந்ததாகும். மனிதர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முதலில் படைக்கப்பட்ட உணவின் மீதத்தையே ஏற்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றனர். பகவான் இலை, மலர்கள், பழங்கள் போன்ற நிவேதனங்களை ஏற்றுக்கொள்கிறார். பகவத்கீதை 9.26. வேத நூல்களில் வரையறுக்கப்பட்டுள்ளது போல் எந்தவித மிருக உணவையும் பகவானுக்கு படைக்கக்கூடாது. எனவே ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட வகையான உணவை உண்ட வேண்டியவனாவான். வைட்டமின் சத்து எனப்படும் பெயரளவு பொருளுக்காக மிருகங்களை அவன் தின்னக்கூடாது. ஆகவே உண்ணும் விஷயத்தில் வேறுபாட்டை காணாதவன் ஒரு பன்றியுடன் ஒப்பிடப்படுகிறான். ஒட்டகம் முட்களை உண்பதில் ஆனந்தப்படுகிறது. குடும்ப வாழ்வையோ அல்லது இன்பம் எனப்படும் உலகாயத வாழ்வையோ அனுபவிக்க விரும்பும் ஒருவன் ஒட்டகத்துடன் ஒப்பிடப்படுகிறான். பௌதிக வாழ்வு முட்கள் நிறைந்ததாகும். எனவே ஒருவன் நியமிக்கப்பட்டுள்ள வேத விதிகளின் முறைக்கு ஏற்றவாறு மட்டுமே வாழ அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜட உலகில் உள்ள வாழ்வு ஒருவனின் சொந்த இரத்தத்தை குடித்து பராமரிக்கப்படுகிறது. ஜட இன்பத்திற்குரிய முக்கிய கவர்ச்சி பொருளாக இருப்பது உடலுறவு வாழ்வாகும். உடலுறவை அனுபவிப்பது என்பது ஒருவனின் சொந்த இரத்தத்தை உறிஞ்சி குடிப்பதாகும். இந்த விஷயத்தில் இன்னும் அதிக விளக்கத்திற்கு அவசியமில்லை. முட்கள் உள்ள சுள்ளிகளை மென்று தின்னும் பொழுது ஒட்டகம் அதன் சொந்த இரத்தத்தையும் உறிஞ்சி குடிக்கிறது. ஒட்டகம் சாப்பிடும் முட்கள் அதன் நாவை கீறி வாய்க்குள் இரத்தத்தை சுரக்க செய்கிறது. பச்சையான இரத்தத்துடன் கலந்து முட்களை உண்ணும் காரியத்தை ஒட்டகம் இன்பத்துடன் அனுபவிக்கிறது. அதை போலவே பல்வேறு விதங்களிலும் பணத்தை சம்பாதிப்பதற்காக கடினமாக உழைக்கும் பெரும் தொழிலதிபர்கள் அவர்களுடைய சொந்த இரத்தத்துடன் வைத்த அவர்களுடைய செயல்களின் முட்களை போன்ற பலன்களை உண்கின்றனர். எனவே இத்தகைய நோயுற்ற மனிதர்களை பாகவதம் ஒட்டகங்களின் வரிசையில் நிறுத்தியுள்ளது. மிருகங்களிடையிலும் மிகப்பெரிய முட்டாள் என்று புகழப்படும் மிருகம் கழுதையாகும். கழுதை மிக கடினமாக உழைத்து தனக்கென எந்த லாபத்தையும் எதிர்பார்க்காமல் அதிகமான பாரத்தை சுமந்து செல்கிறது. மனித வாழ்வு நன்மதிப்பை பெறுவதற்கென உள்ளதாகும். இவ்வாழ்வு அர்த்தடம் என்று அழைக்கப்படுகிறது அல்லது நன்மதிப்பை வழங்கக்கூடியது என்பது இதன் பொருள். ஆகவே வாழ்வின் மிகச்சிறந்த நன்மதிப்பென்ன? அது பகவத்கீதையில் 8.15 சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது போல பரமபதம் அல்லது பகவானின் பதத்தை சென்றடையும் நோக்கத்தை கொண்டதாக இருக்க வேண்டும். கழுதைக்கு அதன் சுயநலம் எதுவென்று தெரியாததால் பிறருக்காக மட்டுமே அது கடினமாக உழைக்கிறது. மனித உருவிலுள்ள வாழ்வில் தனக்கு கிடைக்கக்கூடிய சொந்த நன்மையை மறந்துவிட்டு பிறருக்காக மட்டுமே கடினமாக உழைப்பவன் கழுதையோடு ஒப்பிடப்படுகிறான். பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது: அஜீதம் சதுர சைவ லக்ஷாம்ஸ் தான் ஜீவ ஜாதிஷு பிரமதபி புருஷை பிராப்யம் மானுஷ்யம் ஜன்ம பர்யயாத் தத் அபலதாம் சாத்த தேஷாம் ஆத்மாபிமானினாம் வராகனாம் அனாசிரித்ய கோவிந்த சரணத்வயம். மனித வாழ்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதால் மேலுலகங்களில் உள்ள தேவர்களும் கூட சில சமயங்களில் இப்பூலகில் மனித உடலில் மட்டுமே ஒருவன்
சுலபமாக பரமபத்தை சென்றடைய முடியும். இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த உடலை பெற்ற பின்பும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அவனுக்குள்ள மறந்து போன நித்திய உறவை ஒருவன் மீண்டும் ஸ்தாபித்துக் கொள்ளவில்லை என்றால் அவன் நிச்சயமாக தனது நலத்தை மறந்து போன முட்டாளாவான். மனித உருவில் உள்ள இந்த ஜட உடல் 84 லட்சம் வகையான உயிரினங்களின் சக்கரத்தில் ஒரு உடலுக்கு பின் மற்றொன்றாக படிப்படியாக பரிணாம வளர்ச்சியின் மூலமாக அடையப்படுகிறது. இந்த முக்கியத்துவத்தை மறந்து பரிதாபத்துக்குரிய மனிதன் மற்றவர்களை அரசியல் விடுதலைக்கோ அல்லது பொருளாதார முன்னேற்றத்திற்கோ ஒரு தலைவனாக உயர்த்தி விடுவதற்காக தன்னை மாயையான செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்கிறான். அதில் தீங்கில்லை. ஆனால் வாழ்வின் உண்மையான நோக்கத்தை ஒருவன் மறந்துவிடக்கூடாது. சமுதாய மேம்பாட்டிற்காக அத்தகைய செயல்களை அனைத்தையும் பகவானிடம் திரும்ப செல்வதற்குரிய செயல்களோடு பொருந்தும்படி இணைந்து விட வேண்டும். இதை அறியாதவன் தனது சொந்த நன்மையை கருதாமல் பிறருக்காக மட்டும் உழைக்கும் கழுதையோடு ஒப்பிடப்படுகிறான். கழுதைகள் பொதுவாக சமூக அந்தஸ்தில் கௌரவமான நிலையில் இல்லாதவர்களான வண்ணார்களால் வேலைக்கு அமர்த்தப்படுகின்றன. மேலும் கழுதையின் விசேஷமான தகுதி என்னவெனில் பெண் கழுதையிடமிருந்து நன்றாக உதை வாங்குவது அதன் விளக்கமாகும். ஆண் கழுதை உடலுறவை விரும்பும் பொழுது பெண் கழுதையிடமிருந்து அது உதை வாங்குகிறது. ஆயினும் அத்தகைய உடலுறவு இன்பத்துக்காக அது விடாமல் பெண் கழுதையே பின்தொடர்கிறது. எனவே பெண் பாலாரால் ஆளப்படுபவன் கழுதைக்கு ஒப்பிடப்படுகிறான். குறிப்பாக கலியுகத்தில் பாமர மக்கள் மிகவும் கடினமாக உழைக்கின்றனர். இந்த யுகத்தில் உள்ள மனிதன் வலுவுள்ள சுமைகளை தூக்குவதும் டோலா மற்றும் ரிக்ஷா வண்டிகளை இழுப்பதும் ஆகிய கழுதையின் தொழிலில் உண்மையாகவே ஈடுபட்டுள்ளான். பெயரளவையான மனித நாகரிகத்தின் முன்னேற்றம் ஒரு மனிதனை ஒரு கழுதையின் தொழில் ஈடுபடுத்தியுள்ளது. பெரும் தொழிற்சாலைகளிலும் பட்டறைகளிலும் உள்ள தொழிலாளர்களும் கூட அத்தகைய கடைப்பூட்டக்கூடிய தொழில்தான் ஈடுபட்டுள்ளனர். பகலில் கடினமாக உழைத்த பின் பரிதாபத்திற்குரிய தொழிலாளி மாதர் குலத்தால் உடலுறவு சுகத்துக்காக மட்டுமல்லாமல் பல்வேறு குடும்ப விவகாரங்களுக்காகவும் மீண்டும் உதைப்படுகிறான். எனவே எல்லா விதமான ஆன்மீக அறிவும் இல்லாத சாதாரண மனித சமுதாயத்தை நாய், பன்றி, ஒட்டகம் மற்றும் கழுதைகள் கொண்ட சமூகம் என்று ஸ்ரீமத் பாகவம் சுட்டிக்காட்டி இருப்பது சிறிதும் மிகைப்படுத்தியதாகாது. அறியாமையில் உள்ள இத்தகைய பாமர மக்களின் தலைவர்கள் இந்த நாய்களாலும் பன்றிகளாலும் பூஜிக்கப்படுவது அவ்வளவு பெருமைக்குரியதல்ல. மனிதர்களாக வேடம் தெரித்துள்ள இத்தகைய நாய் பன்றிகளின் மிகப்பெரிய தலைவனாக ஒருவன் இருப்பினும் கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தில் ஞானம் பெறுவதில் அவனுக்கு சுவை ஏற்படவில்லை எனில் அத்தகைய ஒரு தலைவனும் கூட ஒரு மிருகமே அன்றி வேறில்லை என்று பாகவதம் அறிவிக்கிறது. அவன் சக்தி வாய்ந்த அல்லது ஒரு பெரிய மிருகமாக நியமிக்கப்பட்டு இருக்கக்கூடும். ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தின்படி அவனுடைய நாஸ்திக சுபாவத்தின் காரணத்தினால் அவன் மனிதனாக கருதப்படுவதே இல்லை. அதாவது நாய் பன்றிகளை போன்ற மனிதர்களின் அத்தகைய இறை உணர்வற்ற தலைவர்கள் மிருகங்களின் பண்புகளை அதிகமாக கொண்டுள்ள பெரிய மிருகங்கள் ஆவர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ வெரி மச் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் தான் சொல்லாதீங்க மாதாஜி, பகவானுடைய கிருபை. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல ரொம்ப அழகாக அனிமலை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இப்ப நாமெல்லாம் எப்படி வாழ்க்கை வாழறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தவறா எடுத்துக்காதீங்க. நாமளும் ஒரு சில இடத்துல அனிமலை மாதிரி தான் வாழறோம். ஏன்னா அது என்ன பண்ணுது? சாப்பிடுது, தூங்குது, இனப்பெருக்கம் பண்ணுது. சில இடத்துல நாம அப்படிதான் போறோம் இல்லைங்களா? இந்த பதம் ரொம்ப அழகா நம்ம கொடுக்குது. அதுக்குதான் எந்த நேரமே பாத்தீங்கன்னா பகவானுடைய லீலை. இப்ப லீலைகளை சொல்லும் போது இப்ப நம்ம ஒரு ஸ்டோரி சொன்னோம், தமயந்தி ஸ்டோரி சொன்னோம், நம்ம இது பாத்தீங்கன்னா ஹரிச்சந்திர ஸ்டோரி சொன்னோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டோரிகள்லாம் இது பகவானை மையப்படுத்தி சொல்ற ஸ்டோரிகள் இதெல்லாம். இப்ப அதெல்லாம் படிக்க நம்ம என்ன ஆகுது பாருங்க, நம்ம அந்த பௌதிகத்துல இருந்து விலகி வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ரொம்ப அழகா நம்ம இதுல வந்துட்டு இருக்கோம். பகவானுடைய லீலைகளை படிச்சாவே போதும். ஸ்ரீமத் பாகவதம் இத்தனை காண்டம் இருக்கு. அத்தனை காண்டத்துல ஒரு காண்டத்திலே பகவானை பத்தி அவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு சிந்தனைகள் நம்முடைய சாதுக்கள் பாருங்க, இதை நம்ம சாதுக்கள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம தத்துவ ஞானிகள் 6 தத்துவ ஞானிகள் இருக்காங்க. 6 தத்துவ ஞானிகள் ஒண்ணு ஒரு இடத்துல ஒரு அழகா கொடுக்குறாங்க. எல்லா விஷயமே நாம அது என்ன சொல்லுவதுன்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில நிறைய ஒரு டிராவல் பண்ணிட்டே போயிருக்கிறோம். ஒரு சில இடத்துல பெரிய பெரிய மகான்களை பார்க்கிறோம், சாதுக்களை பார்க்கிறோம். இது மாதிரி ஆத்ம ஞானத்தை புரிஞ்சுக்கிறோம், தத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் மண்டியில ஏத்திக்க நம்ம என்ன தெரியுங்களா, நிறைய சில இடத்துல இது நம்ம ஒரு மமதி ஆயிடும். எப்படின்னா நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த தான் என்றாங்க
ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா வேதத்தை படிக்கிறவங்க கொஞ்சம் அதுதான் சத்துவ குணம். சத்துவ குணத்துல இருக்கவங்க நிறைய வேதம் படிப்பாங்க, நிறைய பகவானுக்கு நல்ல பாராயணம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க, சாதன பக்தியும் பண்ணுவாங்க, அனநிய பக்தி பண்றது முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவங்க என்ன பாத்தீங்கன்னா சத்துவ குணத்திலே இருப்பாங்க. காரணம் என்ன பண்ணா ஈகோ. அந்த ஈகோ இருக்கும். நான் வசந்தவன், நான் தான் அப்படின்ற அந்த மனப்பான்மை வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அது வரக்கூடாது. வரக்கூடாதுன்னா எப்படின்னா நம்ம பக்தி மார்க்கத்துல படிக்கணும். ஏதோ வந்தோம், காலைல படிக்கிறோம், போனோம் அப்படின்னு கூட. இப்ப நம்ம ராதிகா மாதாஜி கூட ரொம்ப அழகா ஒரு கேள்வி கேட்டாங்க. அது ஒரு மாதாஜி அதுக்கு தெளிவா ஒரு பதில் சொன்னாங்க. நம்ம எல்லாருமே கொஞ்சம் திணறிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன கேக்குறாங்க பாத்தீங்கன்னா, இது அழகா ஸ்ரீமத் பகவத்கீதையில கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீ அறிவாளியாரு, முட்டாளாரு, பணக்காரனாரு, ஏழையாரு, எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீ என்னுடைய ஆத்மா, என்னுடைய உயர் சக்தி, என்னுடைய அம்சம் நீன்ற ஒண்ணு. அதே மாதிரி இரண்டாவது என்ன சொல்றாரு பாருங்கன்னா, வேதத்தை நீ உள்வாங்கிட்டு என்னுடைய பக்தராக இருந்தீன்னா, என்னுடைய பக்தராக இருந்து அகர்ம பணியில செஞ்சின்னா, நீ வேதத்தை நீ வந்து அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை உனக்கு அக்செப்ட் பண்ண தேவையில்லை. நீ அதை பத்தி நினைக்கவே வேண்டாம். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்லியிருக்காரு, பகவானே சொல்லியிருக்காரு. நீ என் உணர்வோடு நீ செயல்பட்டாவே போதும், உனக்கு அது பொருந்தாதுன்ற. இதை விட வேற என்ன விளக்கம் வேணும் நமக்கு, இல்லைங்களா? பகவானே கொடுக்குறாரு ஸ்ரீமத் பகவத்கீதையில. அப்ப நாம அகர்ம பணியில நம்ம செய்யறோம், இது விகர்மா, இது கர்மா அப்படின்னு நாம நினைக்கிறதோட பகவானை மையப்படுத்தி செய்யும் போது அகர்மாவும் தேவையில்லை, விகர்மாவும் பார்க்க மாட்டோம், கர்மாவையும் பார்க்க மாட்டோம். அது நமக்கு பொருந்தாது. அப்புறம் அந்த ஆன்சர் டக்குன்னு நம்ம சொல்லலாமே. ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. சரி, ஓகே. சோ அந்த மாதிரி நாம ஒரு விஷயம் உள் வாங்கிக்கிட்டோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக இந்த கலியுகத்துல இருந்து நம்ம அழகா நாம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி உயிர்வாழிகள் எல்லாமே இப்ப தாய் தந்தை இருக்காங்க, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, பேரன் பேத்தி, எல்லாமே உறவு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லாமே தனிப்பட்ட ஆத்மா. அந்த ஆங்கிள் தான் நாம எடுத்துன்னு போனோம்னா கண்டிப்பாக நாம முக்தி அடைவோம். நம்ம குடும்பம், நம்ம சமுதாயம், நம்ம வீடு நினைக்கலாம், தப்பு கிடையாது, அது நம்முடைய கடமை தான் அது. ஆனா அதுல இருந்து பற்றற்ற தன்மையா தான் இருக்கணும்ன்ற அந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு வாரமா நம்ம அதான் சொல்லிட்டு இருக்காரு பகவான். நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா போதும். அதுக்காக நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே வரணும்னு சொல்லல, குடும்பத்தை நம்ம விட்டு ஒதுக்கி வைங்கன்னு சொல்லல, நீங்க தனியா இருன்னு சொல்லல. ஆனா பற்றற்ற தன்மையா இருன்னு சொல்ற. பற்றோட இருக்காதீங்க, பற்றோட இருக்கும் போது பந்தப்படுவீங்கன்னு தான் சொல்றேன். இது எல்லாமே இறைவன் நம்ம கொடுத்தது. இந்த வசனம் பாருங்க, கொடுப்பது இறைவன் என்பதை உணர்ந்தால் கிடைப்பது எதுவுமே இறையாக தோன்றாது. அவர் தான் நம்ம கொடுக்குறாரு. நம்ம வந்துக்குது, நாம எப்படி வந்துருக்கோம், அவருக்கு தொண்டு செய்ய தான் வந்திருக்கோம். அந்த ஆங்கிள் நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்ம இந்த இடத்துல ஒரு தத்துவ ஞானி கொடுக்குறாரு பாருங்க. ஒரு சின்ன ஸ்டோரி தான் இது. இது வந்து மகாபாரதத்துல வந்த ஸ்டோரி தான் இது. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, பாரவின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு மகா கவி, பாரவின்னு சொல்லிட்டு. அவளுடைய மனைவி பேர் வந்து ராசிகா. மனைவி பேர் ராசிகா. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழகா வந்து ஒரு குடும்பத்தை எல்லாம் சிறப்பா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்னன்றாரு, மனைவி ராசிகா என்ன சொல்றா, என் அம்மா வீட்டுலதான் நான் தங்கணும் அப்படின்னு அவ எதிர்பார்க்கிறான். என் அம்மா வீட்டுல இருந்து தங்கணும் அப்படின்னு. உடனே பார்வதி சொல்றாரு, பார்வதி என்ன சொல்றாருன்னா, இது வந்து முரண்பாடா இருக்கு, சரி ஓகே உன் வீட்லயே நீ தங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் வீட்லயே அவ தங்குறான். அவரு ரெண்டு பேருமே ஃபேமிலி கொண்டு போறாங்க. ஆனா இங்க இருந்து வராங்க, ஆனா முரண்பாடா இருக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிடுறாரு. மனைவி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்க தங்கிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே இடையில ஒரு சின்ன கருத்து வேற்றுமை ஏற்படுது. கருத்து வேற்றுமை யாருக்குன்னா மாமனாருக்கும் மருமகனுக்கும் ஏற்படுது. மனைவிக்கும் கணவனுக்கும் இல்லை, மாமனாருக்கும் பார்வதிக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு. அப்போ உடனே மனைவிட்ட சொல்றாரு, பத்தியா இதுதான் நம்மளுடைய இது, இதே வந்து என்னுடைய தாய் தந்தர்கிட்ட இருக்கும்போது உனக்கு அந்த பிரச்சனை வரும், வராம இருக்கா, உனக்கு அந்த பிரச்சனை வரும். ஆனா அது அழகா நம்ம இது பண்ணா சரியாயிடும். இப்ப கூட ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இப்போ எனக்கும் அப்பாவுக்கும் ஒரு பிரச்சனை தான், அது நான் சகிச்சுட்டு போறேன், ஒண்ணும் பிரச்சனை கிடையாது, நீ என்ன சொல்ல வர அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறாரு, மனைவிட்ட கேட்கிறாரு கணவர். கேட்ட உடனே ராசிகா சொல்றா, இல்ல வேண்டாம், நம்ம இந்த விட்டுட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போறாங்க. அது வந்து பண்ண மலவா தேசம்னு சொல்லிட்டு ஒரு தேசம் இருக்கு. அந்த தேசத்துல போய் ரெண்டு பேரும் குடி போறாங்க.
குடி போன இடத்துல இவர் கவி இல்லையா, மகாகவி இல்லையா அவரு, எவ்வளவு நாள் சம்பாதிக்க முடியும், எவ்வளவு நாள் சாப்பிட முடியும்? ஒரு கூட தனி கொடுத்தன போறாங்க, போனத சாப்பிடுறாங்க, ஆனா வருவாய் இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இவர் பெரிய மகாகவி. அப்போ உடனே ராசிகா கிட்ட சொல்றார், நான் இந்த ராஜ்யத்துல உள்ள ராஜா கிட்ட ஒரு ஒரு ஓலையில எழுதி தரேன், இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப அவருக்கும் எல்லாருக்குமே ஒரு புரிதல் ஏற்படும், இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு. சரி, உடனே என்ன பண்றாங்க, அவர் எழுதி கொடுக்குறாரு. அதுல என்ன எழுதியிருக்காரு பாத்தீங்கன்னா, நன்றாக யோசித்து முடிவு செய்யாமல் ஒரு காரியம் செய்யக்கூடாது, நன்றாக யோசித்த பிறகு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகத்துல எழுதி கொடுக்குறாரு. அப்போ உடனே ராசிகா என்ன பண்றா, அந்த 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 ஓலைச்சுவடி எடுத்துட்டு நேரா அரண்மனைக்கு போறா. போயிட்டு அந்த அரசன்கிட்ட கொடுக்குறாங்க. அரசன் அதை பாக்குறாரு. அதுக்கு முன்னாடி அந்த சபையில உள்ள குரு கிட்ட கொடுக்குறாங்க. குரு பாக்குறாரு, இதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு. இல்ல, நீங்க கொடுங்க, மன்னர்கிட்ட கொடுங்க அப்படின்னு. சரி, அப்புறம் குருவை தாண்டி மன்னர்கிட்ட போகுது. போன உடனே அவர் பாக்குறாரு. பார்த்த உடனே ரொம்ப அழகான இது கண்டிப்பாக எல்லா ஊர்ல எல்லா தெருவுலையுமே இந்த எழுதி வைங்க, செவுத்துல எழுதி வைங்க, என் ரூம்ல என் வீட்டுல எல்லா இடத்துலயும் எழுதி வைங்க அப்படின்ற. உடனே அந்த குருவுக்கும் சரி, அந்த ராஜகுருவுக்கும் சரி, ராஜ வைத்தியரையும் சரி, அங்க உள்ள குருமார்கள்லாம் ஒரு ஏளனமா சொல்றாங்க, என்ன இதெல்லாம் போய் எழுதுங்க, இதெல்லாம் தெரியாதா, இதிகாசங்களே இருக்கு இல்லையா அப்படின்னு. எழுதி வை அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்றாரு. சரி, உடனே அவனும் எழுதிடுறாங்க, எல்லாம் எழுதி வச்சிடறாங்க. அவர் ராசிகாவும் அது கொடுத்துட்டு போயிட்டான். அவருக்கு ஒரு சின்ன சன்மானம் மட்டும்தான் கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு அவர் போயிட்டான். இப்போ இந்த மன்னருக்கு நோய்வாய்ப்படுது. நல்ல ஒரு அரசாட்சி மன்னர் தான் அவரு. நோய்வாய்ப்படுறாரு. நோய்வாய்ப்பட்ட உடனே அப்போ டாக்டர் அங்க உள்ள வைத்தியர், ராஜ வைத்தியர் என்ன சொல்றார், உங்களுக்கு கட்டி இருக்கு வயிற்றுல, அந்த கட்டியை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து அப்படின்றாங்க. உடனே அவருக்கு நோய்வாய்ப்பட்ட உடனே ரொம்ப உடம்பு மோசமாயிடுது. அப்போ உடனே அது உள்ள மந்திரி இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றார், ஒரு சூழ்ச்சி பண்றார். ராஜாவை இப்படியே இறக்கி விட்டுட்டுனா அடுத்தது நாம தானே இருக்கோம், அடுத்த பொசிஷன்ல இருக்கோம், அதனால இந்த நாடை நாம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்ச்சி பண்றார். அப்போ அந்த ஊர் வைத்தியர், ராஜ வைத்தியரால முடியல, அந்த குணப்படுத்த முடியல. அதனால வெளியூர்ல இருந்து ஒரு வைத்தியரை கொண்டு வராங்க. கொண்டு அந்த ராஜகட்டி எடுக்கிறதுக்கு, அந்த அந்த கட்டி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அப்போ இந்த மந்திரி சொல்றார், அந்த வைத்தியர் தனியா கூட்டும் போயிட்டு, ஐயா, எனக்கு ஒரு உபாயம் பண்ணினா உனக்கு நான் ஒரு உபாயம் பண்றேன், என்ன சொல்லுங்க அப்படின்னு. அவருக்கு வயிற்றுல கட்டி இருக்கு இல்லையா, அதை ஆப்ரேட் பண்ணி நீ எடுக்கிறேன்னு சொல்றீங்க, இருந்தாலும் சரி, ஓகே, உங்களுக்கு 4 பேக்ல கோல்டு தரேன், நிறைய பேக்ல நான் நகை தரேன், நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். நீ எப்பவுமே ஒரு அறுவை சிகிச்சை பண்ணும்போது கத்தி யூஸ் பண்ணுவ இல்லையா, அந்த கத்தியில பாய்சன் தடவிட்டு நீ ஆப்ரேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா அவரு இறந்துருவாரு. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்காரு இல்லையா, அதனால அந்த கட்டினால்தான் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க, நினைச்சிருவாங்க. அதனால யாருக்கும் பிரச்சனை வராது, அடுத்தது அரசாட்சி நான் வந்துருவேன், எல்லா விதமான சகலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த வெளியூர் வைத்தியர் என்ன பண்றாரு, அதுக்கு ஆசைப்பட்டார். சரி, ஓகேங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டார். மறுநாள் ஆப்ரேஷன் எல்லாம் பண்றதுலாம் ரெடி பண்றாங்க. பண்ண பிறகு அந்த கத்தியும் வச்சுருக்கார், வச்சுக்கிட்டு எல்லா உபகரணம்லாம் வச்சாச்சு ஆப்ரேட் பண்ணும்போது. அப்போ அந்த இடத்துல அந்த அந்த ராஜ்யத்தோட ராஜ வைத்தியர் இருக்கிறார். இவருக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கு. என்ன தடுமாற்றம்னு பாத்தீங்கன்னா, இந்த வைத்தியருக்கு அங்க அந்த ஆப்ரேட் பண்ற இடத்துல என்ன சொல்றதுன்னா, நன்றாக யோசித்து முடிவு செய்யாமல் ஒரு காரியம் செய்யக்கூடாது, நன்றாக யோசித்த பிறகு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த வசனம் இருக்கு. இந்த வைத்தியர் படிச்சுட்ட உடனே அவருக்கு ஒண்ணுமே ஒரு மாதிரியா இருக்கு, என்னடா இது செய்யற காரியம் நல்ல காரியம் இல்லையே அப்படின்னு யோசனை பண்றான். பணத்தையும் வாங்கிக்கிட்டான், வைத்தியம் பண்றதுக்கு கத்தியும் கொண்டாந்துட்டான், வெட்டுறதுக்கு எல்லாம் செஞ்சான். கடைசியில இங்க யோசனை பண்றான். அந்த யோசனை என்ன பண்றான், அந்த அந்த பாய்சன் தடவை கத்தியை ஒரு பக்கம் வச்சுட்டு நல்ல கத்தி எடுக்க போறான். கை நடுங்குதுன்னு எடுத்துட்டான். இத அந்த வைத்தியர் பார்த்துட்டார், ராஜ வைத்தியர் பார்த்துட்டார். பார்த்துட்டு உடனே வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு. என்னங்க சொல்லுங்க. தனியா கூட்டம் போய் கேட்கிறாரு, உனக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கு, நீ எதுக்கு அந்த கத்தி எடுக்காம இந்த கத்தி எடுத்து சிகிச்சை பண்ற அப்படின்னு. ஒரு மாதிரி என்ன, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே இவன் சொல்றத பொய்ன்னு சொல்லிட்டு உணர்ந்துட்டார் அந்த ராஜ வைத்தியர். உடனே அந்த கத்தியை எடுத்து போய் ஒரு பால்ல போடுறாரு. பால்ல போட்டா அந்த கலர் மாறிடுது.
கருப்பா ஆயிடுது இந்த பால். ஏன்னா இந்த வெளிநாட்டு வைத்தியர் என்ன நினைக்கிறாருன்னா, இதை நாமோ அதுல ஆப்ரேட் பண்ணும்போது இந்த பாய்சன் பட்ட உடனே உடல் நீல நிறமா மாறிடமே, கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு இவர் உணர்றாரு. ஆனா மந்திரி என்ன நினைச்சான், இறந்துட்டோன்னு ஒண்ணும் தெரியாதுன்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். ஆனா வைத்தியம் என்ன பண்றான், விஞ்ஞானம் படிச்சவனாச்சே, அறுவை சிகிச்சை பண்ணவனாச்சே, உடல் மாற்றம் வந்துடும் முடியா, கலர் மாறிடும், இங்கேயும் வைத்தியம் எல்லாம் இருப்பாங்களே, கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு பயத்துல அந்த கத்தியை மாத்திட்டு நல்ல கத்தி எடுக்கிறான். இதே ராஜ வைத்தியர் பார்த்துனா இப்ப கண்டுபிடிச்சான். அப்போ உடனே மன்னர், இதெல்லாம் மன்னர் பார்த்துன்னு தான் இருக்கிறார். பார்த்த உடனே அவனை முதல்ல உள்ள புடிச்சு போடு, ஜெயில போடு அப்படின்ற. அந்த மந்திரியும் பிடிச்சி உள்ள போடு. மந்திரி இந்த மாதிரி சொன்னா, எல்லா விஷயம் சொல்லிட்டான் அந்த ராஜ வைத்தியர்கிட்ட. சொன்ன உடனே அந்த மந்திரி உள்ள பிடிச்சி உள்ள போடு அப்படின்னு. அப்போ இந்த தத்துவம் என்ன சொல்லுது பாருங்க நமக்கு. இந்த ஸ்டோரியில் நம்ம என்ன தத்துவம் புரியுது பாருங்க. நாம இந்த தத்துவம் 6 தத்துவமே என்ன சொல்லி கொடுக்குறாங்க, 6 தத்துவவாதிகள் என்ன சொல்றாங்க, தத்துவ ஞானிகள். இந்த மாதிரி விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும். இப்ப நாம ஒரு சும்மா வீட்டுல கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில நிறைய சொல்லியிருக்காரு. அது நல்ல உன்னிப்பா நம்ம கவனிச்சுன்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையில் நிறைய சித்தாந்தம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது அழகா எழுதி ஒரு இடத்துல வால்ல எழுதி ஓட்டலாம், நம்ம பிள்ளைகள் தெரியுற மாதிரி, பேர பிள்ளைகள் தெரியுற மாதிரி, நமக்கே ஒரு நேரம் புரிதல் ஏற்படும். அழகா ஒரு இடத்துல அது வசனம் ஒரு அழகா எழுதி வைங்க. அந்த மாதிரி ஆத்ம தத்துவம்னா என்ன அப்படின்னு எழுதி வைங்க. இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு அது புரியும். மனசுல நீங்க தெரிஞ்சா மட்டும் மத்தவங்க எல்லாருக்கும் தெரிய வரும் இல்லைங்களா? ஸோ இது இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. என்னைக்குமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செயல்பாடு ரொம்ப சிறந்தது அப்படின்னு. இப்ப நாம இந்த இடத்துல வருவோம். இப்ப நாய்களுக்கு, பன்றிகளுக்கு, ஒட்டகம் இருக்கு, அனிமல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது அதுக்கு பல்லு எப்படி இருக்கும் பாருங்க, நார்மலா இருக்குமா? நம்மள மாதிரி நார்மலா இருக்காது இல்லையா? எல்லாருக்கும் கோர பல்லு, ஒரு மாதிரி நீட்டு பல்லு, சிங்க பல்லு, காலு பல்லு, அந்த பல்லு இந்த பல்லுன்ற அந்த மாதிரி இருக்கும். நாக்கும் பாத்துங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி நாக்குகள் தான் இருக்கும். நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு காய்கறிகளை உண்றதுக்கும் வெஜிடேரியன் சாப்பிட்றது மட்டும்தான், நம்ம பகவானுடைய பிரசாதம் சாப்பிட்றது மட்டும்தான் நமக்கு இந்த பல்லு, இந்த வாய் அமைப்பே நமக்கு இருக்கு. நம்ம நான்வெஜ் சாப்பிட்றதோ மற்ற தீய பழக்கங்கள் சாப்பிட்றதோ நமக்கு அது அருகதையே கிடையாது. ஆனா வேதங்கள்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஓமை கதைகள்லாம் பாத்தீங்கன்னா மகாபாரதம் சரி, ராமாயணத்திலும் சரி, எல்லா இதிகாசங்களிலும் வேடனை பத்தி சொல்லுவாங்க. வேடன் என்ன பண்ணுவான், போய் காட்டுல போய் அனிமலை அதை கொண்டு வருவான், மனைவி சமைச்சு அதுல தேன் கலந்து மான் கலந்து எல்லாம் கலந்து கொடுப்பாங்க, இதெல்லாம் சாப்பிடுவாங்க. அது வேற விஷயம். அப்ப அந்த காலத்திலேயே நான் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்ப இருக்கிறவங்க அது புரிதல் இல்லாம இருக்கிறவங்க. இப்ப நம்ம அந்த அகுனு கதையும் அகி கதையும் இப்படித்தான். அகுன் என்ன பண்ணுவோம், காட்டுக்கு போவோம், காட்டுல போய் ஒரு மானை பிடிச்சாருவோம். அதான் அந்த மானை எப்படிப்பட்ட மானை அடிப்பான் சாவடிப்பான்னு பாத்தீங்கன்னா, வயசானது சின்ன குட்டிங்களை அவன் கொல்ல மாட்டான். அதாவது ரொம்ப மூர்க்கமா இருக்கிறது, மக்களுக்கு சமுதாயத்துக்கு தொல்லை கொடுக்குற விலங்கு மாத்திரமா கொல்லுவான். யாரும் அகுன். நம்ம முன்னாடி சொன்னோமே நலன் தமயந்தி கதை சொன்னோமே, அதுல உள்ளது. சோ அந்த மாதிரி வேடங்கள் தான் நம்ம இதா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. அப்ப நாம சாப்பிடுற விஷயங்கள் பாருங்க, நாம எல்லாமே நம்ம வெஜிடேரியன் தான். நம்ம சாப்பிடுற விஷயம் சரி, பேசுற விஷயம் எல்லாமே சாத்வீகமா இருக்கணும்ன்றதான் இந்த பதம் நம்ம சொல்லி கொடுக்குது. ஹரே கிருஷ்ணா. 20வது பதம் மாதாஜி, நீங்க படிக்கலாம் மாதாஜி. கிருஷ்ணா பிரபுஜி. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளின் வீரியம் மற்றும் அற்புத செயல்களை பற்றிய செய்திகளை கேள்விப்படாமலும் மேன்மையுள்ள அவரது பாடல்களை உறக்க பாடாமலும் இருப்பவனின் நாவு ஒரு தவளையினுடையதை போன்றது என்று கருதப்பட வேண்டும். பொருளுரை. பக்தனொருவன் பகவத் தொண்டில் 100% ஈடுபட்டுள்ளான். பகவானுடனான உறவால் ஒருவனின் உடலில் உள்ள புலன்கள் தூய்மையடையும் பொழுது அவனால் பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். மேலும் எல்லா புலன்களின் உதவியாலும் பகவானுக்கு ஒருவன் பக்தி தொண்டாற்ற முடியும். இதனால் புலன்களும் அவற்றின் செயல்களும் புலன் நுகர்ச்சியில் மட்டுமே ஈடுபடுத்தப்பட்டுள்ளவரை அவை தூய்மையற்றவை. புலன்கள் புலன் இன்பத்தில் ஈடுபடுவதற்கு பதிலாக பகவத் தொண்டில் முழுமையாக ஈடுபடுகின்றன. பகவான் எல்லா புலன்களையும் கொண்ட பரம்பொருளாவார். மேலும் அவரது பின்ன பகுதியாக உள்ள தொண்டனுக்கும் அதே புலன்கள் உள்ளன. பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ளது போல் பகவானுக்கு செய்யப்படும் தொண்டே புலன்களின் சிறந்த உபயோகமாகும். பகவான் முழு புலன்களுடன் உபதேசத்தை வழங்கினார்.
அவற்றை முழு புலன்களுடன் அர்ஜுனன் பெற்றார். இவ்வாறாக எஜமானருக்கும் சீடனுக்கும் இடையில் உணர்ச்சி பூர்வமான ஒரு கருத்து பரிமாற்றம் நிகழ்ந்தது. ஆன்மீக புரிந்துணர்வு என்பது சில பிரச்சார விஷமிகளால் முட்டாள்தனமாக உரிமை கொண்டாடுவதைப் போல் குருவிடமிருந்து சீடனுக்கு பாயும் மின்சார சக்தியை போன்ற ஒன்று அல்ல. அனைத்தும் அறிவும் நியாயமும் உண்டாவையாகும். மேலும் அடக்கமும் உண்மையும் உள்ளவனாக சீடன் இருந்தால் மட்டுமே குருவுக்கும் சீடனுக்கும் இடையிலான கருத்து பரிமாற்றம் சாத்தியமாகும். சைத்தன்யரின் உபதேசங்களை ஒருவன் பக்தியுடனும் முழு புலன்களுடனும் பெற வேண்டும். இதனால் உயர்ந்த நோக்கத்தை அவன் நியாயபூர்வமாக புரிந்து கொள்ள முடியும் என்று சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் கூறப்பட்டுள்ளது. ஜீவனின் தூய்மையற்ற நிலையில் அல்லது வெவ்வேறு புலன்கள் பௌதிக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டுள்ளன. பகவத்கீதையிலிருந்தோ அல்லது ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்தோ பகவானை பற்றி செவிசாய்ப்பதன் மூலமாக அவரது தொண்டில் ஈடுபடவில்லையானால் செவித்வாரங்கள் சில அபத்தமான பேச்சுக்களால் நிரப்பப்படுவது நிச்சயம். எனவே பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் செய்திகள் உலகம் முழுவதிலும் உரக்க சப்தத்துடன் பிரச்சாரம் செய்யப்பட வேண்டும். அவற்றை பற்றி பூரணமான மூலங்களிலிருந்து கேட்பது தூய பக்தனின் கடமையாகும். பிறரிடம் இதையேனும் பேச வேண்டும் என்று பலர் விரும்புகின்றனர். ஆனால் வேத ஞானத்தை பற்றிய விஷயங்களை பேச அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படாததால் அவர்கள் அனைவரும் அபத்தமான பேச்சுக்களையே பேசுகின்றனர். அறிவில்லாமல் மக்கள் அவற்றுக்கு செவி சாய்க்கின்றனர். உலகில் பௌதிகமான செய்திகளை பரப்புவதற்கு ஆயிரக்கணக்கான வழிகள் உள்ளன. அதே போலவே பகவானை பற்றிய உன்னத விஷயங்களை உலக மக்கள் கேட்குமாறு கற்பிக்க வேண்டும். அத்துடன் அவர்களுக்கு கேட்கும் வகையில் பகவத் பக்தன் உரத்த சப்தத்துடன் பேச வேண்டும். தவளைகள் உரத்த சப்தத்துடன் கத்துகின்றன. இதன் விளைவு என்னவெனில் அவை பாம்புகளை அழைத்து அவற்றுக்கு இரையாகின்றன. குறிப்பாக மனித நாவு வேத மந்திரங்களை உச்சரிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது, தவளைகளைப் போல் கத்துவதற்காக அல்ல. இப்பதத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள அசதி என்ற சொல்லும் கூட முக்கியமானதாகும். அசதி என்பது விலைமகள் ஆகிவிட்ட ஒரு பெண்ணை குறிக்கிறது. ஒரு விலைமகளுக்கு பெண்மைக்குரிய நற்குணங்கள் இல்லை. அவ்வாறே வேத மந்திரங்களை உச்சரிப்பதற்காக மனிதனுக்கு அளிக்கப்பட்டுள்ள நாவு சில அபத்தமான பேச்சுக்களை உச்சரிப்பதில் ஈடுபடுத்தும் பொழுது அது ஒரு விலைமகளாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதோட சாராம்சம் பாருங்க, ரொம்ப அழகாக சொல்லப்பட்டதுங்களா. அதாவது கேள்வி, பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா கேள்வியுடையோர் செல்வம் விரும்புவோர் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா. அதே மாதிரிதான் இந்த இடத்துல கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்காம இல்லை, ஆனா எந்த மாதிரி கேள்வி கேட்கணும்ன்றது ரொம்ப அழகா சொல்லுகிறாங்க. அதே மாதிரி நம்ம சங்கீதனம் பண்றோம் பகவானுக்கு. எப்படிப்பட்ட சங்கீதனம் பண்றோம் பாருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த 7 ஸ்வரங்களை வச்சு பாடுவாங்க, அந்த ராகம் போட்டு பாடுவாங்க. இது வந்து பகவான் அப்படி அதெல்லாம் வந்து அதை ஏத்துக்கிறாரு ஏத்துக்கல, அது ஒரு விஷயம். ஆனா வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, நீங்க மனசார நீங்க அந்த ராகம் போடணும், இப்படிதான் தாளமோட பண்ணணும் அப்படின்னு கேட்கல. அவர் நீ அறிவாளியா இரு, முட்டாளா இரு, பணக்காரனாரு ஏழையா இருக்கு, எனக்கு அதை பத்தி பிரச்சனையே இல்லை. என் உணர்வோடு நீ செயல்படுறியா, என் உணர்வோடு நீ என்னை பத்தி போடுறியா, ஓகே. அதான் வந்து தூய பக்தியோட பணின்றார். இப்ப நாம ஒரு பாட்டு பாட முடியலன்னா சங்கடமே பட வேணாம். அவரை பத்தி 2 வார்த்தை ரொம்ப அழகாக நம்ம வாயால் நம்ம சொன்னாவே போதும், அதான் கீர்த்தனன்ற. இது பகவான் சைத்தன்யர் ரொம்ப அழகா சொல்லப்படுறாரு இல்லைங்களா. இப்ப நம்ம ஆன்மீகத்துல இருக்கோம், அதே மாதிரி பௌதிகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப பௌதிகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காரு. வாழ்ந்துருன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, 60 வயசான பிறகு அப்பதான் அவருக்கு அந்த விஷயமே புரியுது. ஓ, நாம இவ்வளவு நாள் செஞ்ச தப்பெல்லாம் வந்து இப்ப இந்த இனி வாழற காலத்திலேயாவது நம்ம முக்தி அடைறதுக்கான காரியத்தை நம்ம செய்வோம் அப்படின்றாரு. ஆனா அதே ஸ்ரீமத் பகவத்கீதை அது ஏத்துக்குது, அக்செப்ட் பண்ணுது. பகவான் சொல்றாரு, சரி இறக்கும் தருவாயிலேயாவது என் நாமத்தை சொல்லி வா அப்படின்றார். பரவாயில்லைன்றார். ஏன்னா உன்னுடைய கர்மா, போன ஜென்மத்துல பண்ண கர்மா, அது முந்தின ஜென்மத்துல பண்ண கர்மா, இதெல்லாம் அனுபவிக்கதான் நீ பண்ணிருக்க. இப்பயாவது அதை அனுபவிச்சுட்டு பகவான் நாமத்தை சொல்லிட்டு உள்ளவாடுங்க.
இல்லைங்களா? இது ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்க. ஒரிசாவில் வந்து கிருஷ்ணராஜ் சந்திரன் சொல்லிட்டு ஒரு ராஜா, ஒரு சிற்றரசன் இருக்கான். அந்த சிற்றரசன் பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்றான் பாருங்க, எப்பவுமே ஜாலியா இருக்காரு. ஒருத்தருக்கு ஒரு பெரிய மகாராஜா, ஒரு அந்த ராஜ்யத்தை ஆண்டு நிற்கிறான். ஆனா அவனுக்கு என்ன பாத்தீங்கன்னா, இந்த வாழ்வு எதுக்கு, சந்தோஷமா வாழும் அப்படின்னு தான் நினைச்சு வாழறான். நிறைய தப்புலாம் பண்றான், ஏகப்பட்ட தப்புலாம் பண்ணிட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான், ஒரு ஒரு நேரம் காலை சாயங்கால டைம்ல சரி அப்படியே வீதி உலா போறான், தனியுமே நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு மகளும் தந்தையும் ரோட்ல வாக் போயிட்டு இருக்காங்க. அப்போ சாயங்கால நேரம் ஆயிடுச்சு. உடனே மகள் சொல்றா, அப்பா பகல் பொழுது விட்டது, இரவு வந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் வீட்டு விளக்கு ஏற்றவில்லை, வீட்டில் இருள் சூழ்ந்துரும், வாருங்கள் விரைவாக போகலாம் அப்படின்றான். சீக்கிரமா போனோம், வா போலாம், டைம் ஆயிடுச்சு, இல்லைன்னா வந்து டைம் முடிஞ்சுன்னா அப்புறம் இரவு வந்துச்சுன்னா வீட்டுல விளக்கேற்றணும் இல்லையா, உடனே போனோம் வா அப்படின்னு. இத வந்து இந்த ராஜா அந்த பெண் சொல்றத ராஜா கேட்கிறார், அந்த மன்னர் கேட்கிறார். அவனுக்கு அப்பதான் அந்த உணர்வே வருது. எப்படிப்பட்ட உணர்வு, ஏதோ அந்த குழந்தை சொல்றது வந்து தன் தந்தை கிட்ட என்ன சொல்றது, வீட்டுக்கு போகணும், சீக்கிரமா போகணும், விளக்கு ஏற்றணும், பொழுது விடியுது இல்லையா, பொழுது சாயுது இல்லையா, இருட்டாயிடும் இல்லையா அப்படின்னு. ஆனா இந்த மன்னருக்கு எப்படி புரியுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இவ்வளவு நாள் ரொம்ப கேவலமா வாழ்ந்திருக்கோமே, அந்த சாயங்கால டைம் இருட்டு ஆகுது இல்லையா, இருட்டான உடனே என்ன ஆகும், நம்மளால நடக்க முடியாது, கண் தெரியாது, இந்த மாதிரி ஆகும் இல்லையா, ஒரு இரவு பொழுது அது ஒரு இதுதானே. அப்போ இவர் என்ன பண்றாரு, அந்த வாழ்க்கை தத்துவமா எடுத்துக்கிறார் இந்த ராஜா. அப்போ நாம லைஃப்ல எவ்வளவு தப்புகள் பண்ணிட்டு இருக்கோம், இனியாவது நம்ம தவறு செய்யக்கூடாது. அந்த பெண் சொன்னதை அவர் உள்வாங்கிட்டு இந்த ஆங்கிள் உள்வாங்குறாரு. அப்போ நமக்கு தெரியாமவே நிறைய விஷயங்கள் அவங்க பேசிட்டு இருப்பாங்க, நார்மலா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதே வந்து பகவான உணர்வோட பகவானை மையப்படுத்தி அந்த வார்த்தையை நம்ம கேட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு அமிர்தமா இருக்கும். ஏன்னா அந்த அந்த மாதிரி சொல்லுது, அதை நம்ம அந்த புரிதல் அப்படிதான் அடைவோம். அதே பௌதிக தன்மையோடு நாம இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த சொல்லு என்ன பண்ணும், சொல்லிட்டு போறாங்க அப்படின்ட்டு நம்ம ஒரு மாதிரி அசட்தனமா போயிடுவோம். ஆனா இந்த மன்னர் பாருங்க, அந்த ஒரு அந்த பொண்ணு சொன்ன வார்த்தைய நிறைய உள்ள உண்மைகள் இருக்கு அப்படின்னு. இந்த வாலிப பருவமுள்ள கழிச்சிட்டோமே, இந்த வாழ்க்கைய நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சிட்டோமே, இப்ப அந்தி பொழுது நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லும் போது என்ன தெரியுது பாருங்க. அப்போ நம்முடைய வாலிப பருவம் முடிஞ்சவண்ண அடுத்து என்ன வரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நோய் தான் வரும், அப்புறம் என்ன இறப்பு தான் வரும். அவர் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த வாழ்க்கை நம்ம இது மாதிரியாவது நம்ம இனிமேல்ட்டு அந்த தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருந்தி மக்களுக்கு நல்லபடியா நல்ல அரசாட்சி கொடுக்குறாரு. அப்போ இதுதான் பகவான் கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்றாரு. யாருக்கு, அர்ஜுன் சொல்றாரு, இவரு பீஷ்மர்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம போன வாரம் பேசியிருந்தோம். ஒரு மாங்காய் இருக்கு, ஃபர்ஸ்ட்ல என்ன இருக்கும், துவர்ப்பு இருக்கும், அப்புறம் புளிப்பு இருக்கும், அப்புறம் பழமா இருக்கும், ரொம்ப ருசியா இருக்கும். ருசியான டைம்ல எல்லாருமே பருகுவாங்க. புளிப்பா இருக்கவங்க பாதி பேர் சாப்பிடுவாங்க, பாதி பேர் சாப்பிட மாட்டாங்க. துவர்க்கா இருக்கும்போது இது ஆரம்பம் பிஞ்சா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதே வந்து பழுத்த பழமானப்ப எல்லாமே ருசிப்பாங்க. அதே வந்து பழுத்த பழம் கொஞ்ச நாள் ஆனப்பொண்ணு என்ன ஆகும், கெட்டுதான் போகும். அப்ப எல்லாருக்குமே நோயை உண்டாக்கும். இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை டிராவல் ஆகிற நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் நம்ம பழமா இருக்கும்போதுதான் எடுக்க முடியும். அதே பழம் கெட்டு போச்சுன்னா அது தூர தான் வச்சிருக்கணும். அது நமக்கு உடலுக்கும் ஆபத்து தான், இல்லைங்களா? ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இது இன்னொரு விஷயம் பாருங்களேன், இன்னொரு சின்ன ஸ்டோரி பாருங்க. சிவாஜியோட குரு இருக்காரு, நம்மளுடைய சித்ரபதி சிவாஜி இருக்காரு இல்ல, அவரோட குரு பாத்தீங்கன்னா ராமதாச சுவாமிகள். ரொம்ப அழகான அவர் என்ன பண்றாரு, ஒரு ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கிறாரு. இதே மாதிரிதான் நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த குரு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு தாய் என்ன பண்றாங்க, ஒரு அம்மா என்ன பண்றாங்க, வீட்டை மொழுவி சாணத்தை, நம்ம வீட்டுல கிராமங்கள்லாம் அப்படிதான் செய்வாங்க இல்லைங்களா, சாணம் தடவி ரோட்டெல்லாம் வாசல் எல்லாம் பூசி இது பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் அந்த வழியா போறார். வழியா போகும்போது அந்த பெண்ணை பாக்குறார். பார்த்த உடனே அந்த அம்மா என்ன நினைச்சது தெரியல, என்ன உள்ளத்துல அந்த அம்மாவோட என்ன ஒரு தன்மையில இருந்தாலும் தெரியல. ஆனா அந்த கையில அந்த கிளாத், அந்த துணி இருக்கு பாத்தீங்களா, அந்த சாண தடம் துணி மொழிவிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த துணி எடுத்து அதை அப்படியே எடுத்து அவர் மேல அடிச்சிடுறாங்க.
அவரு என்ன பண்றாரு, அந்த சாண உருண்டை அந்த இதை எடுத்துக்கிட்டு அதை அமிர்தமா எடுத்துக்கிட்டாரு. அவரு எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போறாரு. அவருடைய குடிலுக்கு கொண்டு போறாரு. கொண்டு போயிட்டு அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு அந்த அந்த சாணத்தை அந்த அந்த சணல் கயிறு, அது சணல் தானே, அது அந்த கோணி பை தானே, அந்த கோணி என்ன ஒரு ஒரு இழையா எடுத்து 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 அதை சுத்தப்படுத்திட்டு ஒரு நூலா எல்லாத்தையும் நூலா வெளியே எடுத்துட்டு அதை திரி வச்சு பகவானுக்கு ஏத்துறாரு. பகவானுக்கு ஏத்துறாரு, அதை நெய் தடவி ஏத்துறாரு. அதை அப்போ அதை அவனோட சீடர் பாக்குறாரு. பார்த்துட்டு கேட்கிறாரு, என்ன இது, அந்த பெண் கொடுத்த அந்த அந்த இது எடுத்துட்டு அதையும் அமிர்தமா எடுத்துன்னு வந்தீங்க, எடுத்து அதை நீங்களே சுத்தப்படுத்துறீங்க, அதுல உள்ள நூலெல்லாம் எடுத்து தனித்தனியா கட்டி அது நூல் உண்டியா ஆக்கி அதை திரியாக்கி அது பகவானுக்கு நெய் வச்சு ஏத்தி ஆட்டுறீங்களே அப்படின்றாரு. அப்போ இதெல்லாம் ஒரு இதான்னு கேட்கிறாரு. நமக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கணும். அதை கிடைச்ச பிறகு அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ற மாதிரி, சமுதாயத்துக்கு தொண்டு செய்யற மாதிரி, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதை நல்லது பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அந்த செயல் நம்ம செய்யணும்ன்றாரு. இப்ப நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு இதுல இருந்து நாம என்ன இது பண்ண முடியும், விருத்தி செஞ்சுக்க முடியும். இதனால நமக்கு சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்ய முடியும், நமக்கு என்ன உதவும் அப்படின்னு அப்படிதான் எடுத்துக்கணும். இல்லாத ஆசைப்படும் போது பாத்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை தான். எது கொடுத்தாலும் நம்ம எடுத்துக்கணும், இதுவும் பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். ரொம்ப அழகாக இந்த அவருடைய அதாவது பாத்தீங்கன்னா ராமதாசன், ராமதாஸ் சுவாமின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக அவர் ஸ்டோரியும் ரொம்ப நிறைய விஷயங்கள் அவரும் தத்துவம் சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. 21வது பதம் மாதாஜி. இவங்க பத்மா யாரு கையை ஆண்ட்ரஸ் பண்ணியிருந்தாங்க, இதை படிக்கிறீங்களா? நான் கவனிக்கல. பத்மா மாதாஜியும் பண்ணியிருந்தாங்க, இன்னொரு மாதாஜியும் பண்ணியிருந்தாங்க. படிங்க, யாராவது படிங்க. படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க. தலையை பட்டாலான தலைப்பாகை அலங்கரித்தாலும் முக்தி அளிப்பவரான முழுமுதற் கடவுளின் முன் தலை வணங்கவில்லை எனில் அது பெரும் சுமை மட்டுமே ஆகும். கரங்கள் பளபளக்கும் காப்புகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் முழுமுதற் கடவுளான ஹரியின் தொண்டில் ஈடுபடவில்லை எனில் அவை பிணத்தின் கரங்களை போன்றவையாகும். பொருளுரை: இங்கு ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளது போல 3 வகையான பகவத் பக்தர்கள் உள்ளனர். முதல் தர பக்தன் எல்லோரையும் பகவத் பக்தர்களாகவே காண்கிறான். ஆனால் 2ஆம் தரம் பக்தன் பக்தர்களுக்கு பக்தர் அல்லாதவர்களுக்கும் இடையில் வேறுபாட்டை காண்கிறான். எனவே 2ஆம் தரம் பக்தர்கள் பிரச்சார தொழிலுக்கு உரியவர்களாக மேலே உள்ள பதத்தில் குறிப்பிட்டவாறு பகவானின் பெருமைகளை அவர்கள் உரத்த சப்தத்துடன் பிரச்சாரம் செய்ய வேண்டும். 3ஆம் தர பக்தர்கள் அல்லது பக்தர் அல்லாதவர்களின் பிரிவிலிருந்து 2ஆம் தர பக்தனும் கூட சீடர்களின் ஏற்றுக்கொள்கிறான். சில சமயங்களில் முதல் தர பக்தனும் கூட பிரச்சார நோக்கத்திற்காக 2ஆம் தர பக்தனின் பிரிவுக்கு இறங்கி வருகிறான். ஆனால் குறைந்து 3ஆம் தர பக்தனாகவது இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படும் சாதாரண மனிதன் பெரும் செல்வந்தனாகவோ அல்லது அரசனாகவோ இருந்தாலும் பகவானின் ஆலயத்திற்கு சென்று விக்கிரத்திற்கு முன் தலைவணங்க வேண்டும் என்று இங்கு அறிவுரை கூறப்படுகிறார். எனவே பெரும் அரசர்கள், சக்கரவர்த்திகள் மற்றும் செல்வந்தர்கள் உட்பட அனைவருக்கும் பகவானாக பகவான் இருப்பதால் இவர்கள் அனைவரும் முறை தவறாமல் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆலயத்திற்கு சென்று அங்குள்ள விக்கிரகத்தின் முன் விழுந்து வணங்குவதை ஒரு முக்கிய விஷயமாக ஏற்க வேண்டும். ஆலயத்தில் வழிபாட்டிற்குரிய வடிவத்தில் உள்ள பகவானை கல்லாலோ அல்லது மரத்தாலோ செய்யப்பட்டவர் என்று எண்ணவே கூடாது. ஏனெனில் அர்ச்ச அவதாரமாக ஆலயத்தில் உள்ள விக்கிரகத்தில் எழுந்தருளிய பகவான் அவரது மங்களகரமான இருப்பினால் வீழ்ந்த ஆத்மாக்களின் மீது அளவற்ற அன்பை பொழிகிறார். இங்கு ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளதை போல செவிசாய்க்கும் முறையால் ஆலயத்திலுள்ள பகவான் இருப்பை உணர்ந்தறியவது சாத்தியமாகப்படுகிறது. இதனால் பக்தி தொண்டில் முதலாவதாக உளவு செவி சாய்த்தல் மிகவும் முக்கியமான விஷயமாகும். எல்லா தரங்களிலுள்ள பக்தர்கள் பகவத்கீதை மற்றும் பாகவதம் போன்ற அதிகபூர்வமான நூல்களிலிருந்து கேட்பது இன்றியமையாதது ஆகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புஷ்பா மாதாஜி படிக்கணும்னு சொன்னாங்க, அவங்கள கொஞ்சம் படிக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மிகவும் முக்கியமான விஷயம். சரி, எல்லா தரங்களிலும் உள்ள பக்தர்களும் பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற அதிகாரபூர்வமான நூல்களில் இருந்து கேட்பது இன்றியமையாததாகும். தனது பௌதீக அந்தஸ்தால் கர்வம் அடைந்துள்ளவன்
ஆலயத்தில் உள்ள பகவானின் விக்கிரகத்தின் முன் தலை வணங்குவது இல்லை. இவ்வாறு ஆலய வழிபாட்டு முறையை பற்றிய அறிவு இல்லாமல் அதை எதிர்ப்பவன் அவனுடைய பௌதிக அந்தஸ்தே அவனை ஜட வாழ்வு என்னும் கடலில் மூழ்கடித்து விடும் என்பதை அறிய வேண்டும். தலைமீது கனமுள்ளவன் நீரில் மூழ்கும் பொழுது தலைமீது கனமில்லாதவனை விட வேகமாக கீழே செல்வது உறுதி. திமிர் பிடித்த முட்டாள் மனிதன் இறை விஞ்ஞானத்தை எதிர்த்து பகவான் இல்லை என்று கூறுகிறான். ஆனால் பகவானின் சட்டத்தின் பிடிக்குள் அகப்பட்டு மூளை இரத்தக்கட்டு போன்ற நோயால் பீடிக்கப்படும் பொழுது இறை சிந்தனையற்ற அவனுடைய ஜட ஆஸ்திகளின் வலுவால் அறியாமை என்னும் கடலில் மூழ்கி விடுகிறான். இறை உணர்வு இல்லாத பௌதிக விஞ்ஞான முன்னேற்றம் மனித சமூகத்தின் தலைமையில் உள்ள பெரும் சுமையாகும். எனவே இப்பெரும் எச்சரிக்கையை ஒருவன் கவனிக்க வேண்டும். சாதாரண மனிதனுக்கு பகவானை வழிபட நேரம் இல்லை என்றால் குறைந்தது சில வினாடி நேரமாவது பகவானின் ஆலயத்தை கழுவுவதற்கோ அல்லது கூட்டி பெருக்குவதற்கோ தன் கரங்களை அவன் பயன்படுத்த வேண்டும். ஒரிசா மாநிலத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த அரசரான பிரதாபருத்ர மகாராஜன் அதிகமான அரசாங்க கடமைகளுடன் எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் இருந்தார். இருப்பினும் பூரியில் வருடம் ஒரு முறை நிகழும் ஜெகநாத பெருமாளின் திருவிழாவின் போது பகவானின் ஆலயத்தை கூட்டி பெருக்குவதை ஒரு முக்கிய தொண்டாக செய்து வந்தார். அதாவது ஒருவன் எவ்வளவு முக்கியமானவனாக இருந்தாலும் பரமபுருஷனின் ஈடற்ற நிலையை அவன் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த இறை உணர்வு ஒரு மனிதனுக்கு அவனுடைய பௌதீக அபிவிருத்தியிலும் உதவி செய்யும். ஜெகநாத பெருமானின் முன்னிலையில் மகாராஜா பிரதாபருத்ரனின் பணிவு அவரை மிகவும் சக்தி வாய்ந்த அரசனாக மாற்றியிருந்ததால் ஒரிசாவினுள் பிரவேசிக்க அக்காலத்தில் அதிக வலிமை படித்திருந்த பட்டாணியாலும் ஒரிசாவினுள் பிரவேசிக்க முடியவில்லை. ஜெகநாத பெருமானிடம் அரசனுக்கு இருந்த அடக்கத்தின் காரணமாக கடைசியில் பகவான் ஸ்ரீ சைத்தன்யரின் கருணையை மகாராஜா பிரதாபருத்ரன் பெற்றார். எனவே ஒரு செல்வந்தனின் மனைவி தங்க காப்புகளை அணிந்திருந்தாலும் அவள் பகவானுக்கு தொண்டாற்றுவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல நம்மளுடைய பகவானுடைய சேவையை பத்தி ரொம்ப அழகா படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஒரு இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஆரம்ப நிலை மாணவன், நடுநிலை மாணவன், 3 விதமான மாணவனை பத்தி நம்ம இது ஸ்ரீமத் பாகவத் பக்தர்கள் அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி, அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் நம்ம பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லப்படுறதுன்னா 3 விதமான நிலை பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அது விளக்க நம்ம ஆச்சாரி கொடுக்குறாரு பாருங்க. சூரியனோட கதிர்வீச்சு, சூரியனோட 3 நிலை சொல்ல அறியலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட ஒளி கதிர்வு பாத்தீங்களா, அது ஆரம்ப நிலை, அதை உணர்றவன். சூரியனுடைய வட்ட கோள்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வட்டத்தை 6000 வந்து நடுநிலை, அதாவது 2ஆம் நிலை பக்தன். கிரகத்துக்குள்ள இருக்கிற தன்மை உள்ள இப்படி போறதை பத்தி நினைக்கிறான் பாருங்க, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உயர்நிலை மாணவன் சொல்லப்படுது. சோ இந்த 3 நிலை மாணவன் நீங்க ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமா? எப்படி இதை பத்தி சொல்ல முடியுமா, விளக்கமா சொல்ல முடியுமா நீங்க? இது நமக்கு ஒரு சாராம்சம் கொடுக்குறாங்க இதுல. பிரம்மன், பரமாத்மா, பகவான், இந்த 3 முதல் முதல் இதுக்கு வந்து கனிஷ்ட அதிகாரின் பேரு. அவங்க வந்து கடவுள் மட்டும்தான் அப்படின்னு நினைப்பாரு, வேற எதை பத்தியும் கவலைப்படுமாறு. ஆனா கடவுள் நம்பிக்கையோட இருப்பாரு. இந்த இரண்டாம் தர அதிகாரி அப்படிங்கிறவரு கடவுள் நம்பிக்கையோடையும் இருப்பாரு, அதே சமயம் தன் மற்ற இதையும் ஏத்துக்குவாரு, மற்றவர்கள் சொல்வதையும் ஏத்துக்குவாரு. அவங்களையும் தமக்கு சமமா இருக்கிறதுலே மிக உயர்ந்த யாருன்னா உத்தம அதிகாரி தான். அவரு தான் வந்து எல்லாரையும் சமமாக தன்னை போலவே அவரும் கருதுவாரு. அவருக்கு வந்து மற்றவர்கள் செய்வதையும் பொறுத்துக்குவாரு. அவரு தான் இருக்கிறதுலே உத்தம அதிகாரி. ஓகே ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜி, ரொம்ப அழகா சொன்னீங்க. அதுதான் நம்ம என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, சூரிய சக்தி ஒளியை மட்டுமே முயல்பவன் ஆரம்ப நிலை சொல்லப்படுது. அது என்னன்னு நினைக்கிறீங்கன்னா பிரம்மன். முதல் நிலை மாணவன் வந்து பிரம்ம நிலையை அடையலாம், பிரம்ம நிலையை மட்டுமே அறிய முயல்படுவான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப பிரம்மன்றது என்ன? சித் அப்படின்னு சொல்லப்படுது. சித்துன்னா நித்தியத்துவம். நித்தியத்துவ புரிஞ்சவன் பிரம்ம நிலை அடையறதுக்காக தான் முதல் நிலை மாணவனாக கூறப்படுகிறது. இரண்டாவது மனை, அதாவது சூரியனோட கோல் இருக்கு பத்தியில மேலே புரிந்து கொள்பவன், இடைநிலை உள்ளவன். அவன் என்ன பண்றான்னா பரமாத்மாவை பற்றி அறிய முயல்படுவான். ஒப்பிடலாம். பரமாத்மானா யாரு அப்படின்னு நினைக்கிறான். அது என்னன்னா, அதாவது நித்தியத்துவம், ஞானம், அறிவு. அது என்ன சச்சித் அப்படின்னு சொல்லப்படுது. பரமாத்மா அந்த ஞானம் உள்ள வந்து என்ன பண்றான்? சச்சித் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது நிலை மாணவன் இருக்கான் பாத்தீங்களா, அதாவது பகவானை அறிய முயல்படும் ஒப்பிடலாம்னு சொல்லப்படுது. அதான் உயர்நிலை மாணவன் சொல்ல. அவன் என்ன பண்றான்னா பகவானை பத்தி சச்சித் ஆனந்தம் அப்படின்னு அடையறான். ஆனந்த நிலை விக்கிரக நித்தியத்துவம், அறியாமை, அறியாமினும் அப்புறம் ஆனந்த ரூபம், இந்த மூணு நிலையும் அடைகிறான் பாருங்க. அவன் தான் சச்சித் ஆனந்தமா செயல். அப்போ பகவானே சச்சித் ஆனந்த ரூபனோட வழிபடுவது முழுமையாக பூர்ணமானது அப்படின்றாங்க. அப்ப பிரம்ம நிலைன்றது என்னது? நம்ம சொல்லப்படுறது நித்தியத்துவம். நித்தியத்துவம் ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது வந்து சச்சித் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா. இது மூன்றாம் நிலை பக்தன் வந்து பாத்தீங்கன்னா மாதாஜி நீங்க சொன்ன மாதிரிதான் இந்த மாதிரி நம்ம நிலை போய்தான். அப்போ சூரியனோட கதிர் பற்றிய அறிவன் முதல் நிலை. இரண்டாவது நிலை அறிபவன் பாத்தீங்கன்னா மேற்புடை பத்தி விடுவான். இருப்பவை சூரியனுக்குள்ள இருப்பவை என்ன? அவன் தான் வந்து சச்சித்தானந்தம். ஒரு நிலையோட நம்ம நிறுத்தக்கூடாது, மூணாவது நிலையும் நம்ம போகணும். அதாவது அனநேய பக்தி அப்படின்னு சொல்றாரு. இப்ப அதுலயே வந்து வேதத்திலேயே வந்து ஸ்ரீமத் பாகவத்திலையும் கொடுத்துருக்கு, உபநேசங்களையும் கொடுத்துருக்கு. இப்ப நாம எல்லாம் செயல்படுறோம், நாம எல்லாம் சச்சித் ஆனந்தமா செயல்படுறோமா, இல்ல சத் மட்டும் ஆனந்தம் பண்றோமா, இல்ல சித் மட்டும் பண்றோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய புரியல் மூலியமா தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. நம்ம எந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கோன்றத நாம தான் உணர முடியும். அதுதான் பகவான் கொடுக்குறாரு. அதுதான் 18ஆம் அத்தியாயத்துல 63 சொல்றாரு இல்லையா, எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்துட்டேன் அர்ஜுனா, உனக்கு எல்லாம் கொடுத்துட்டேன், இனி நீதான் அதுல போர் பண்றியா போர் பண்ணாதியா அது உன்னுடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரிதான் நமக்கு இந்த சச்சித் ஆனந்தமா செயல்படுறீங்களா, இல்ல சத் பண்றீங்களா, சச்சித் பண்றீங்களா, ஆனந்தமா இருக்கிறீங்களா, இந்த மூணு நிலையும் உங்களுக்கு தான். நீங்க எப்படி வேணாலும் பக்தி கொடுங்க அப்படின்னு பகவான் நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். ஆனா நாம எப்படி இருக்கணும்? சச்சித்தானந்தமா நம்ம செயல் பண்ணுறோம். பக்தி தொண்டு, பகவான் ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடையதா. சரி, ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு அது அடுத்த வாரம் 22வது பதம் படி. சூப்பர் பிரபுஜி, சூப்பர். கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானா பாவனியே வைஷ்ணவி நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருத்தி கீஜே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் சத். Class very fine.